ஹரே கிருஷ்ணா. விஷ்ணு பிரபு, ஜெய ராதா மாதவ் பாடுறீங்களா? பாடுறேன் மாதாஜி. பாடுங்க பிரபு. ஒன் செகண்ட் மாதாஜி, எடுத்துக்கிறேன். பிரணிதி வாசிக்கிறீங்களா? பிரணிதி இருக்குதா உங்க கையில? பாட்டு பாடுறேன் மாதாஜி, ஒன் செகண்ட் பாட்டு நான் எடுத்துக்கிறேன். பாடுங்க, நீங்க பாடுங்க, வெயிட் பண்றேன். ஓகே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண. நீங்க பாட ஆரம்பிச்சுட்டு நான் ஜானிங் நிறுத்திடுறேன். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண. சாரி. நமோ ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணபதாய பூர்ண ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரணி निर्विशेष शून्यवादी पाक्षादितानि. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासवादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण பாட்டுங்களா மாதாஜி? பாடுங்க பிரபு. ஓகே. ஜெய ராத மாதவா, ஜெய ஹரே குஞ்ச கிருஷ்ணாமா. பிஹாரி. ஹரே கிருஷ்ணா. ஹலோ, யாருமா பேசுறது? நான் குமுதா மாதாஜி. பாடுறீங்களா? சொல்லுங்கம்மா, என்ன சொன்னீங்க? பாடுறாங்க பிரபு. பாட்டோம் நீங்க பிரநிதி வாசிங்க வேணா. ஓகேங்க மாதாஜி. விஷ்ணு பிரபு பாடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஜெய குஞ்ச பிஹாரி, ஜெய ராத மாதவா, ஜெய குஞ்ச பிஹாரி, ஜெய கோபி ஜன வல்லபா, गिरिवरदारी, जय गोपी जन वल्लभा, जय गिरिवरदारी, यशोदानंदन व्रज जन रंजन, यशोदानंदन व्रज जन रंजन, यमुनदीर वनचारी, यमुनदीर वनचारी, जय राम माधवा, जय कुंज बिहारी, जय राम माधवा, जय कुंज बिहारी. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. குமுதா மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்கிறீங்களா பிரபு? மாதாஜி பிரணிதி வாசிங்க. குமுதா மாதாஜி கேக்குதுங்களா பேசுறது? ஹரே கிருஷ்ணா. வேற யாராச்சும் படிக்கிறாங்கன்னு கேளுங்க மாதாஜி. வேற யாராச்சும் வேற கூட யாருன்னா படிங்க, படிக்கிறாங்க. பரவாயில்ல. வேற யாருன்னா படிங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. எது படிக்கணும் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. பிரணதி. ஓம் அஞ்ஞானதிமிரந்தஸ்ய. ஓகே. அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா மாதாஜி. சக்ஷுருன்மிலிதமேன. ஓம் அஞ்ஞானதிமிரந்தஸ்ய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாக்கயா சக்ஷுருன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதமேன பூதலே ஸ்வயம் ரூபம் கதா மஹ்யம் ததாதி பதாந்திகம் வந்தே அஹம் குரும் ஸ்ரீ குரும் யுகபதகமலம் ஸ்ரீ குரும் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதம் சககண லலிதா விஷாகம் ச हे कृष्णा करुणा सिंधु दीन बंधु जगत्पते गोपेशु गोपिका कांत राधा कांत कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी सुधभानुसुदेश्वरी सुधभानुसुदेश्वरी प्रणमामि हरिप्रिय वाञ्छा कल्पदर्पच कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमो नमः. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. थैंक यू माता जी. ஹரே கிருஷ்ணாமா. ஹரே கிருஷ்ணா. ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க.
ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் ஆ மாதாஜி. மாதாஜி பிரணாம். இந்த அந்த ஆல் டூல்ஸ் பக்கத்துல ஒரு எக்ஸ் மார்க் இருக்குல்ல, அதை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த இது க்ளோஸ் ஆயிடும். பிரபுபாதர் மட்டும் தெரிவார். எனக்கு தெரியலையே எந்த இடத்துல வருது, எனக்கு பயமா அந்த இருக்கு. கசர் இருக்குல்ல, அது கீழே பாருங்க, ஆல் டூல்ஸ் இருக்கு பாருங்க. எஸ் எஸ், அந்த இடத்துல அப்படியே கட் கீழே பண்ணு. கீழே வாங்க. அது பக்கத்துல அது கீழே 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 ஆடியோ அது இல்ல ஆல் இல்ல டூல்ஸ் அது இருக்குது. அது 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 கீழே வாங்க. இங்க எக்ஸ் மாதிரி மார்க் போட்டிருக்கு பாருங்க. எக்ஸல் ஆடியோ தான் இருக்குது அந்த இடத்துலமா, அது கீழே எக்ஸ் மார்க் அது மாதாஜி அந்த இல்லையே. அந்த ஆல் டூல்ஸ் பக்கத்துல ப்ளூ கலர்ல ஒரு ஆரோ மார்க் மாதிரி தெரியுதுங்களா? ப்ளூ கலர்ல எனக்கு ஸ்கொயரா? இல்லையே, வெறும் ஆல் டூல்ஸ் இருக்குது. கொஞ்சம் கீழே, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. நான் சொல்றேன், கீழே கீழே கொஞ்சம் கீழே வந்திருக்கிறேன். வாங்க. சொல்லுங்க, கர்சர் வரத எடுத்து பாருங்க. ஆமா, ரைட் சைடு மாதாஜி வாங்க. அப்படி ரைட் சைடா? அப்படியா? அப்படியே வாங்க, ரைட் சைடுல வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. எடிட்டு, அது கன்வெர்ட்டு, பக்கத்துல, அது அதுக்கு கீழே பக்கத்துல வாங்க. கீழே ஈசைனுக்கு வீடியோ கீழே. இ சைன் இருக்குல்ல, கன்வெர்ட் இ சைனு. அதுக்கு சைடுல அப்படியே கொஞ்சம் சைடுல கிராஸ் மாதிரி தெரியுதா? கீழே வாங்க. கீழே கொஞ்சம் திஸ் கீழே, மீட்டிங் இஸ் கீழே. பீயிங் லைவ் இன்ஸ்டன்ட் வருது, ஸ்ட்ரீம்ல வருது. அது அங்க ஓகே ப்ளூல வருது. ஓகே ஆன் பண்ணிட்டாமா? இல்ல மாதாஜி, நீங்க அந்த இப்ப பிளாக் கலர்ல அங்க எழுத்துக்கள்லாம் இருக்கு. நீங்க அப்படியே கொஞ்சம் ஆமாம்மா. கீழே வந்து எக்ஸ் மார்க் மாதிரி இருக்கு பாருங்க. அதை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஸ்கிரீன் இந்த இது போயிடும். ஃப்ரீ எக்ஸ் ட்ரையல்ன்றது மார்க் எந்த போயிடும். இடத்துல இருக்குதுன்னே தெரியலையாடாமா. கசர் கொஞ்சம் மேல ஆல் கீழே டூல்ஸ், பண்ணுங்க. ஆல் டூல்ஸ் இப்ப டார்க்கா இருக்கு இருக்கு பாருங்க. பாத்தீங்களா? அது இது சைடுல அப்படி பார்ட்டிசிபெண்ட். நேரா சைடுல இருக்கு. இல்ல மாதாஜி, ஒரே நிமிஷம், எங்க பையனுக்கு கூப்பிடுற, ஒரே நிமிஷம். தெரியலப்பா கிருஷ்ணா. அம்மா சொல்லுமா. ஹரே கிருஷ்ண பிரபு, பிரணாம் பிரபு. அந்த இது வந்து ஆல் டூல்ஸ்ல இந்த ஃப்ரீ ட்ரையல்ன்றது தெரியாம வெறும் கண்டென்ட் மட்டும் தெரியற மாதிரி காட்டுங்களேன். அதை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஆல் டூல்ஸ்னு இருக்குல்லங்க, எக்ஸ் மார்க், அந்த பாக்ஸை க்ளோஸ் பண்ணிடுங்க. கீழே எங்களுக்கு தெரியுது. அந்த ஆல் டூல்ஸ் பக்கத்துல எக்ஸ் மார்க் இருக்கு பாருங்க, அதை க்ளோஸ் பண்ணிடுங்களேன். என்கிட்ட இல்லம்மா, என்னோட இதுல இல்லம்மா அது. அந்த லைவ் ஸ்ட்ரீம்ல மாதாஜி வருது. செகண்ட், மாதாஜி செகண்ட் ஆல் டூல்ஸ், ஃபர்ஸ்ட் ஆல் டூல்ஸ் இல்ல, செகண்ட் ஆல் டூல்ஸ். இப்ப பாருங்க, செகண்ட்ல ஒரு ஆல் டூல்ஸ் இருக்கு பாருங்க. செகண்ட்ல ஆல் இன்னொரு டூல்ஸ் ஆல் கிளிக் டூல்ஸ் பண்ணி, இருக்கு ஆல் பாருங்க. டூல்ஸ்ல ஒரு ஆப்ஷன்ஸ், ஆல் டூல் நீ பிரபு, கிளிக் பண்ணிருக்கீங்க. ஆல் ஆல் டூல்ஸ் டூல்ல ஒவ்வொன்றா தெரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸ்போர்ட், ஆல் டூல்ஸ் எடிட். தெரியுது பிரபு. அடுத்து ஆமா. அது எடிட் கீழே இருக்குது. வாங்க, அது கீழே அடுத்து வாங்க, கீழே இல்ல, வாங்க. அது கீழே மைக் இருக்கு. இன்னொரு ஆல் டூல்ஸ் இருக்கு பாருங்க, இன்னொரு ஆல் டூல்ஸ். உங்களுக்கு அவங்க சிஸ்டம் தெரியல போல பிரபுஜி. இல்ல, அவங்க என் அதுதான் சிஸ்டர் டேரக்டா. தெரியலைங்க பிரபு. என் சிஸ்டர் ஆல் டூல்ஸ் வேற இல்ல. அது மாதிரி எக்ஸ்போர்ட் பிடிஎஃப், எடிட் பிடிஎஃப் அதுதான் வருது இல்லையா, ஆல் டூல்ஸ் வரவே இல்லை அதுதான் அதுக்கு வேற. மேல போங்க மாதாஜி. மாதாஜி நான் எக்ஸ்போர்ட்டுக்கு சொல்றேன் மேல, கேளுங்க. ஆ, எக்ஸ்போர்ட் பிடிஎஃப் அதுக்கு மேல மேல போங்க. அதுக்கு பக்கத்துல அதுக்கு அந்த மேல ஆல் என்ன டூல்ஸ். இருக்குதுன்னா ஆடியோ வீடியோ ரெண்டு இருக்குது. இந்த பிளாக் போர்டு தான் இருக்குது, ஆடியோ வீடியோ இருக்குது. இன்னொரு ஆல் அந்த டூல்ஸே ஆல் அது இல்லை. டூல்ஸ் வரல இருக்குல்ல, போல. அந்த பாக்ஸை க்ளோஸ் பண்ணுங்க. எந்த பாக்ஸ? எக்ஸ்போர்ட் பிடிஎஃப்னு இருக்குல்ல, அதுக்கு மேல போனீங்கன்னா அந்த ஆல் டூல்ஸ் டைட்டில் இருக்குல்ல, 2 ஆல் டூல்ஸ் தெரியுது பாருங்க. ஒண்ணுதான்டா எனக்கு கீழே தெரியுது. வாங்க. அடுத்தது கீழே வாங்க. கொஞ்சம் கீழே வாங்க. வந்துட்டேன். இன்னும் கீழே வந்தீங்கன்னா ரைட் சைடுல அந்த எக்ஸ் மார்க் போட்டிருக்கு பாருங்க, அந்த பாக்ஸை க்ளோஸ் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் கீழே வாங்க. இப்ப எனக்கு தெரியல. இல்லம்மா அது என் போன்ல, என்னோட நீங்க உங்க லேப்டாப்ல. ஸ்கிரீன்ல என்ன தெரியுதோ அது ரைட் எங்களுக்கு கார்னர், தெரியுதுல்ல. இந்த ரைட் கார்னர்ல உங்களுக்கு மைனஸ் ஸ்கொயர், அந்த டாப் ரைட் கார்னர்ல எக்ஸ் மாதிரி தெரியுதா? அதே மாதிரி எக்ஸ் வேற எங்கேயாவது உங்களுக்கு தெரியுதா மாத்தாச்சு? இருங்க பிரபு, அந்த வியூன்னு இங்க ஒன்று இருக்குது, அந்த இடத்துல வருதுங்க. பிரபுபாதர் தலைக்கு மேல வியூன்னு வருது. தலைக்கு சரி, விடுங்க இல்ல. மாதாஜி. நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க நீ. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. இந்த லெஃப்ட் சைடுல இருக்குல்ல, அது ஃபுல்லா க்ளோஸ் பண்ணணும். பிரபு இருந்தாருன்னு சொல்லுங்க. அந்த சைடுல எல்லா இதுவும் இருக்குல்ல, அது க்ளோஸ் பண்ணணும். இப்ப ஃப்ரீ ட்ரையல்னு போட்டு இருக்குல்ல, அது இப்ப ஃபுல் இதையும் பாருங்கம்மா, க்ளோஸ் பண்ணணும். இப்போ ஒன்று போயிடுச்சு, முன்னொன்று போயிடுச்சு. இப்போ ஏதாவது தெரியுதாம்மா? இல்ல மாதாஜி, இல்ல மாதாஜி. இது சரி, யூ ஓகே, வாண்ட் நீங்க ஸ்பீச். ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. இது ஸ்டார்ட் எனக்கு பண்ணுங்க. கிளாஸ் வரலம்மா. ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்னொரு ஆல் டூல்ஸ் இல்லம்மா, ஒரு ஆல் டூல்ஸ் தாம்மா இருக்குது. இல்ல கிருஷ்ணா, நான் மாதாஜி. என்ன சரி, பண்ண, நீங்க இந்த நீங்க பிளாக் நீங்க ஸ்டார்ட் போகணும். பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. நான் லீவ் ஆகிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகேம்மா, ஓகேம்மா. எனக்கு ஒரு டிவோட்டி வரேன்னு சொன்னாங்களே, வரேன்னாங்களாம்மா? டிவோட்டி வரல மாதாஜி. சைடுல எங்க இருக்காருன்னு தெரியல. சரி, நெக்ஸ்ட் வீக் வர சொல்லுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா, ஹரே தேங்க்யூ. கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நமஸ்மா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டி, சாரி இந்த மாதிரி தடங்களுக்கு வருந்துகிறேன். சரி, நான் வந்திருக்கும் பக்தர்கள் அனைவரையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள் மங்களூர் இஸ்கான் சார்பாக அனைவரையும் வருக என்று அன்புடன் வரவேற்கிறேன். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் 11 பேர் 10 பேர் இருக்கிறீங்க.
போன வாரம் படிச்சது ஏதாவது நினப்பு இருக்கா? ஏதாவது நினைப்பாருந்தா எதனா சொல்லுங்க. இல்லை ஸ்க்ரீனில் காட்டட்டா? நீங்க கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. ஓகேங்க பிரபு. பிரபு தெரியுதா? எழுத்து தெரியுதுங்களா? பிரபு எழுத்து ஃபுல்லா தெரியுது இல்லைங்களா லெட்டர்ஸ்? கொஞ்சம் கொஞ்சம் இந்த சைடுல வரணும் மாதாஜி, லெஃப்ட்டுக்கு வரணும். தெரியலையே. ஃபுல்லா தெரியல, பாதி தான் தெரியுது. எழுத்து நீங்க ரப்பம் தெரியுது. பிரபு இல்லாட்டி நீங்க தான் ஷேர் பண்ணிடுறீங்களா? லெஃப்ட்டுக்கு வர தெரியலையே. இப்ப தெரியுது மாதாஜி, ஃபுல்லா தெரியுது மாதாஜி. நீங்க அப்படியே ஸ்வைப் பண்ண தெரியுது. தேங்க்யூ பிரபு. முதல் பாடத்தில் பார்த்தோம், ஹெட்லைன்ஸே சொல்லிடுறேன். முதல் பாடத்தில் வைஷ்ணவ கலாச்சாரத்தின் கோட்பாடுகள் மற்றும் பயன்பாடு. அதில் முக்கியமானது நம்ம வந்து பகவானை வந்து அடிப்படை கொள்கை, அதாவது வைஷ்ணவ பண்பாட்டின் அடிப்படை கொள்கை பகவானை மறக்கக்கூடாது, எப்பவும் நினச்சிட்டே இருக்கணும். மற்ற இந்த வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்க ஒரு நியமங்கள் எல்லாமே இந்த 2 கொள்கைகளின் சேவகர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நியம ஆக்கிரகம், ஏற்றுக்கொள்ள தவறியது, ஏற்றுக்கொள்ளும் ஆவல், அது அதுக்கு நம்ம பார்த்தோம். அப்புறம் வைஷ்ணவ பண்பாட்டின் பயன்பாட்டுக்கு பொருத்தமான அணுகுமுறை எல்லாம் பார்த்தோம். நம்ம எப்படி இது பண்ணணும்னு வணங்குறத பார்த்தோம், கோயில் ஆசாரம் பார்த்தோம், சரணாமிரதை பற்றி பார்த்தோம், ஆர்த்தி வழிபாடு மற்றும் நடனத்தை பார்த்தோம், பரிபிஷ்ணானா பணிந்து விசாரித்தல் எப்படி விசாரிக்கணும்னு பார்த்தோம், விருந்தினர்களை வரவேற்பதில் வைஷ்ணவ பண்பாடை பார்த்தோம், வைஷ்ணவ தூய்மை. இன்னைக்கு 3ஆம் பாடத்துக்கு போலாமா? டிவோட்டீஸ் தூய்மை மற்றும் உணர்வு. நமக்கு சுத்தம், தமிழ்ல கூட ஒரு பழமொழி சொல்லுவோம், சுத்தம் சோறு போடும் அப்படின்ட்டு. சுத்தம் இருந்தாவே அந்த இடத்துல எல்லாமே வரும். எப்படி சொல்லுங்க? சுத்தம் இல்லைன்னா நோய் தான் வரும். ப்ராக்டிக்கலாகவே நம்ம திங்க் பண்ணாவே சுத்தமே இல்லைன்னா என்ன வரும்? அந்த இடத்துல நோய் கிருமிகள் தாக்கும், பாக்டீரியாஸ் எல்லாம் வரும். அந்த கொரோனா வந்தப்பல எவ்வளோ க்ளீனாக எல்லாம் இருந்தாங்க. குளிக்காதவங்களாம் 2 டைம் குளிச்சாங்க, சுத்தம் பண்ணாதவங்களாம் கையை சுத்தம் பண்ணாங்க இல்லைங்களா? அந்த தூய்மை எதுக்காக? அந்த நோயே வராது. தூய்மையாக இருக்கணும். அந்த உணர்வும் நமக்கு வந்துட்டு அதுக்கு தான் நம்ம இது வந்து அகில உலக கிருஷ்ண பக்தியில் கிருஷ்ணா கான்சியஸ் இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ் உணர்வுகள் தான் முக்கியம். சமையல் தூய்மை, தூய்மையை பேணுதல், சுத்தி விசாரம், குளித்தல், இதை பத்தி பார்க்கலாம். இதை ஒரு தடவை படிச்சிடலாம். யார் படிக்கிறீங்க? இந்த ஸ்லோகம் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் சைத்தன்ய சரிதாமிர்தத்துல. இதை மட்டும் படிங்க, ஸ்லோகத்தை மட்டும் கரிசல் காட்டுற பாருங்க. ஸ்மர்தவ்ய சததம் விஷ்ணு. யார் வாசிக்கிறீங்க? ஒருத்தர் வாசிச்சா இன்னொருத்தர் வாசிக்கும் போது ஒருத்தர் கொஞ்சம் சைலண்ட் ஆகிடுங்க. யாருன்னா லைனா பிரபு யாருன்னா கூப்பிட்டுருங்க, லைனா ஒருத்தரா. மாதாஜி யார் கூப்பிடுறீங்களா? யாருன்னா வாலண்டியர்ஸ். ஹரே கிருஷ்ணா. குமுதா மாதாஜி சொல்றேன், படிக்கிறேன் மாதாஜி. ஒருத்தரையா கூப்பிடுங்க. இதை நீங்க படிங்க, அப்புறம் நீங்க ஒருத்தரையா கூப்பிடணும். நீங்க தான். ஓகே ஓகேங்க மாதாஜி, ஓகேங்க மாதாஜி. ஸ்லோகத்தை மட்டும் படிங்க. समर्तव्या सदा सदा विष्णुर विस्मर्तव्यो न जादुसित सर्वे विधि निषेधाः स्युर् ஏதையோர் ஏவ கிங்கரக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதை வந்து நான் போன 2 வாரத்துக்கு முன்னாடி நான் போட்டேன் உங்களுக்கு குரூப்ல. ஸ்மர்த்தவ்யம் சததம் விஷ்ணுர் விஸ்மர்த்தவ்யோ நா ஜாதுசித் சர்வே விதி நிஷேதகா ஸ்யூர் ஏதையோர் ஏவ கிங்கரகா. பகவானை எப்பயும் நினைப்ப வைக்கணும், எந்த நேரத்திலையும் மறக்கக்கூடாது. இந்த 2 கொள்கை. இந்த 2 கொள்கைக்கு தான் இந்த சாஸ்திரத்தில் இருக்கிற எல்லா விதிகள் நியமங்கள் எல்லாமே இந்த 2 கொள்கைகளுக்கு தான் அது சேவகர்கள். இதுதான் எல்லாத்துக்கும் மேல முதலிடம். பொருள் படிக்கிறேங்க. இல்லம்மா படிக்கலாம். பிரணாமம். பெண்கள் வந்து பஞ்சாங்க நமஸ்காரம், பெண்களுக்கு வந்து தண்டவத் பிரணாம், அதாவது ஒரு தண்டம் குச்சி போல விழக்கூடாது. பெண்களுடைய வந்து சில பாகங்கள் வந்து பூமியில படக்கூடாது. அதே மாதிரி நம்ம ட்ரெஸ் கோடு ரொம்ப முக்கியம். சாமி கோயிலுக்குள்ள போகும்போது ஆண்கள் வந்து மேலே துணி போடவே கூடாது. சட்டை கூட இருக்கக்கூடாது, துண்டு போடக்கூடாது. அது இடுப்புல கட்டிக்கணும். ஒரு மரியாதை, அது பகவானுக்கு கொடுக்குற மரியாதை.
இதெல்லாம் நான் உங்களுக்கு படிக்கவே வைக்கல, படிக்கணும். நீங்க விருந்தினர்களை பெறுவதில் வைஷ்ணவ பண்பாட்டின் சாஸ்திரத்திலிருந்து எடுத்துக்காட்டுகள். இதை ஒரு நாளைக்கு பார்க்கலாம். அவரது பரிவாரம், இந்த கதை நினைப்பிருக்குதா உங்களுக்கு? அவரது பரிவாரங்களையும் வரவேற்க வேண்டும். எந்த கதை சொன்னதுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். ஒருத்தர் வந்தா, ஒரு நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் அதிதி வராருன்னா, அதிதி மட்டும் நம்ம வரவேற்கிறது இல்லை, கூட வந்தவங்களையும் நாம நல்லா கவனிக்கணும். அதுக்கு என்ன சொன்ன, எந்த ஆச்சாரியரோட கதை சொன்ன சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. எந்த ஆச்சாரியாரு? நான் வந்திருக்கேன்னு போய் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லுவாரு. போன வாரம் அட்டன் பண்ணவங்க இருக்கிறீங்களா? டிவோட்டீஸ். ராமானுஜாச்சாரியார். ராமானுஜாச்சாரியார். எல்லாருக்கும் அவ்வளவுதாமா. நாங்களும் உங்களை மாதிரி படிக்கும்போது அவ்வளவுதான். ஒன்னும் அவ்வளவு பிரில்லியன்ட் இல்ல. யாரும் என்னடா மாதாஜி இப்படி கேட்கறாங்கன்னு நினைக்காதீங்க. உங்களை மாதிரி படிக்கும்போது நாங்களும் அதே மாதிரிதான் மறந்துடுவோம். அப்புறம் ஒரு குழு கொடுத்தாதான் திரும்ப நினைப்பு வரும். இதே மாதிரி நம்ம நீங்க ஒண்ணுமே இல்லாத ஏழையா கூட இருங்க. இதுல அப்பப்போ ஒரு சின்ன சின்ன பிட்டு காசு சொல்லிடுறேன் நான் உங்களுக்கு. அவரது பரிவாரங்களையும் வரவேற்க வேண்டும்னு சொல்றாங்க. ஆச்சுங்களா? இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். எங்களுக்கு வசதி இல்ல, ஒரு 100 பேர் திடீர்னு வந்துட்டாங்க, நாங்க என்ன பண்றதுன்னு. நீங்க இந்த பகவானுக்கு தூய்மையான உணர்வு இருந்து அவருக்கு பக்தி சேவை செஞ்சு நீங்க பக்தர்கள் ஆனா, அந்த 100 பேருக்குமே உங்களுக்கு பகவான் நாளைக்கு 100 பேர் வீட்டுக்கு வராங்களா, இன்னைக்கே பகவான் உங்களுக்கு கொடுத்துருவாரு. அது எப்படி கொடுப்பாருன்னு தெரியாது. அது உண்மைதான் மாதாஜி. கரெக்டா நடந்துரும் மாதாஜி. தூய உணர்வு. இதுக்கு ஒரு கதை சொல்லட்டுங்களா? சொல்லுங்க மாதாஜி. இதுக்கு ஒரு கதை நான் சொன்னேன். யாராச்சும் தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க. நீங்க தெரிஞ்சவங்க சொல்லணும். நான் ஆரம்பிச்சு வைக்கிறேன். இவரு துர்வாச முனிவர் ரொம்ப கோபம் வரும். அவர் என்ன பண்ணாரு, துரியோதன வீட்டுக்கு சாப்பிட போனாரு. அரசர்கள் முனிவர்கள்லாம் வந்தா வரவேற்று நல்லா உபசரிப்பாங்க. அவங்களை எந்த ஒரு குறையும் இல்லாத. ஏன்னா அவருக்கு மூக்குக்கு மேல கோபம் வரும். அவர் கோபத்துக்கு பேர் போனவர். சாபம் விட்டுருவாரு. அந்த பயத்துல என்ன பண்ணியாச்சு, எல்லாருமே நல்லா கவனிப்பாங்க அவரை. நல்லா கவனிச்சு அப்படி கவனிச்சுட்டு அவனுக்கு ஒரு கெட்ட எண்ணம். துரியோதனுக்கு என்ன எண்ணம், இங்க சாப்பிட்டீங்கல்ல, அவனுக்கு தெரியும் அவங்க பஞ்சபாண்டவர்கள் வனவாசத்துல இருக்கிறாங்க. அவங்ககிட்ட அட்சய பாத்திரம் இருக்குது. அட்சய பாத்திரத்தை ஒரு தடவை நம்ம சாப்பிட்டு கழுவி கமுத்திட்டா திரும்ப வராது. இப்ப காலைல சாப்பிட்டாச்சு கமுத்திட்டோம்னா திரும்ப மதியானத்துக்கு தான். திரும்ப மதியானம் கமுத்திட்டோமா நைட்டுக்கு தான். எப்ப வேணுமோ அந்த நேரத்துக்கு தான் ஒரு சாப்பாடு. அது அந்த மாதிரி என்ன சொல்லிட்டான் துரியோதன, துர்வாசத்தை சொல்றான், உனக்கு நீ என்ன நல்லா கவனிச்சப்பா, என்ன நல்லா வரவேற்றீங்க, நல்லா உபசரிச்சீங்க, உனக்கு நான் எதனா செய்யணுமா நீ சொல்லுன்னு சொல்லி கேட்கிறாரு. அவங்களால எல்லா வரத்தையும் கொடுக்க முடியும். ஆல்ரெடி ஒரு அருமையான ஒரு வரம் கொடுத்துருக்காரு. யாருக்கு தெரியுமா உங்களுக்கு? குந்தி தேவி குழந்தையா இருக்கும்போது அவங்க வீட்டுல அவங்க நாட்டுக்கு போறாங்க. நாட்டுல போகும்போது அவங்க அப்பா என்ன செய்யறாங்க, வேறவங்கள கவனிக்க சொல்லல. பெரிய ராஜா தான், ராஜாவா இருந்தாலும் என்ன சொல்றாரு, தன்னோட பொண்ணு, சின்ன பொண்ணு குந்தி தேவி, அப்பதான் சின்ன பொண்ணு, ஒரு 13 வயசு வச்சுக்கலாம், 14 வயசு வச்சுக்கலாம். அந்த பொண்ணை நீ சேவை செய்யுமா அப்படின்னு சொல்றாங்க. அவர் சேவை செய்யறாரு. அவர் சேவை செய்யற அப்படி குந்தி மகாராணி அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஆயிட்டு, குழந்தை உனக்கு என்னம்மா வேணும், உனக்கு வேணுங்கிறத நான் கொடுக்குறேன், உனக்கு என்ன வேணும் வரான்னு கேட்குறாங்க. அப்போ என்னமோ கேட்டு, சரி எனக்கு நினைவு இருக்க வரைக்கும் சொல்கிறேன், சாரி. அப்போ சொல்கிறாங்க என்னன்னு, உனக்கு 5 வரம், உனக்கு நான் வரம் தரேன், உனக்கு நீ நினைக்கிற மாதிரி குழந்தை பெற்றுக்கலாம்னு சொல்கிறாரு. அவர் தான் கொடுத்தாரு அந்த வரத்தை. 5 வரம் கொடுப்பாங்க. இப்ப அந்த மாதிரி துர்வாசன் நினைச்சா ஓகே. இப்ப வந்துருச்சு இல்லைங்களா, இந்த கதையை விட்டுடலாம். ஏன்னா நம்ம கதைக்கு வந்துடலாம். அவர் கொடுத்தா கர்ணன் அந்த அம்மா அப்பயே டெஸ்ட் பண்ணாங்க. ஐயோ இப்படி கொடுத்துட்டாங்களே, நம்ம பார்க்கலாமான்னு. நீ நினைக்கிற மாதிரி சாரி அப்படி கொடுத்ததுமே அவங்க டெஸ்ட் பண்ணிட்டு அப்படி ஆச்சு. இப்ப என்னன்னா இந்த இடத்துல கார் மேல சாயற மாதிரி வச்சு போயிறாங்க. என்ன அவளுக்கு பேசுறீங்க, நான் பேசுறேன் கிளாஸ்ல முக்கியமா பேசுங்க. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். அப்ப அவங்க அந்த மாதிரி வரம் கொடுத்தாங்க இல்லைங்களா. இப்ப அதே துர்வாசர் தான் இங்க கேட்டதும், நீங்க போய் எனக்காக போயிட்டு நீங்க வனவாசத்துல இருக்கிற இந்த நேரத்துல தான் போய் எங்க சாப்பிட போனா கரெக்டா அந்த டைம் வேற சொல்லி அனுப்புறா. அப்படி அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு கமுத்தி வச்சுட்டோம் அப்படி போட்டோன்ட்டு என்ன செய்யறாரு துர்வாசனுக்கு. எத்தனை சீடரை சொல்லுங்க துர்வாசனுக்கு, யாருக்கு தெரியும் அந்த கதையை சொல்லுங்க பார்க்கலாம்.
அதுக்கு சரவண பிரபு அந்த உங்களுக்கு தெரியுமில்ல? பரமேஸ்வரன் போறாங்க மாதாஜி. அந்த கிருஷ்ணர் போறாரு. அந்த கழுவி கமிழ்த்தின பாத்துல ஒரு பருக்க மட்டும் இருக்குது. அந்த பருக்கையை எடுத்து கிருஷ்ணார்ப்பணம்ட்டு கிருஷ்ணர் சாப்பிட்டுறாரு. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பசி முடிஞ்சிருது. அதுக்கு அந்த முன்னாடி அக்னி பாத்திரம் அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி ஆமாங்க மாதாஜி. ஹோம்ஒர்க் கரெக்டா வர அவர் படிச்சிருக்கேன். எத்தனை சீடர்கள், துர்வாசுக்கு எத்தனை சீடர்கள் சொல்லுங்க? யார் இருக்கிறாங்க? சீனியர் டிவோட்டிஸ்ல யாராச்சும் இருக்கிறீங்களா? தெரிஞ்சவங்க சொல்லுங்க. துர்வாச முனிவருக்கு 10,000 சீடர்கள். 10,000 10,000 சீடர்களையும் கூட்டிக்கிட்டு அவங்க சரிங்க. திரௌபதிட்டு போய் மாதாஜி சவுண்ட் கேட்கல. கேக்குதாம்மா? ஹரே கிருஷ்ணா. சவுண்ட் கேட்கல மாதாஜி. சி கிருஷ்ணா இப்ப கேக்குறது. போனீங்க தானே இருக்குது. 10,000 சீடர்கள். எப்படி இருக்கும் சொல்லுங்க? சாப்பிட்டாங்க, கழுவி கமுத்திட்டாங்க. கழுவி கமுத்தின பின்னாடி எப்படி இருக்கும்? அப்படியே ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது, வருத்தமாயிடுறாங்க. ஐயோ நான் என்ன பண்ணுவேன், சாப்பிட்டு முடிச்சாட்டு வராங்கன்னு. அவரும் சொல்லிட்டு போறாரு, என்ன துர்வாசரை, நான் போய் குளிச்சுட்டு வரேன், குளிச்சுட்டு வந்து நான் விருந்து உண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இந்த இடத்துல தான் வந்து பகவான் உதவி செய்யறாரு. நான் எதுக்காக சொன்னேன்னா, நாம தூய பக்தர்களா இருந்தா பகவான் நமக்கு அவருடைய கருணை கொடுப்பார். சரிங்களா? உதவிப்பாருங்க. ஏதோ ஒரு நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வரையில நம்மளுக்கு இறைவன் கூட இருந்து வழிகாட்டுவாருங்க மாதாஜி. ஆபத் பாந்தவன், அநாத ரட்சகன் பகவான். பாருங்க விருந்தினர் எப்படி, அவர் ஒரு ராஜா, துவாரகாபுரி துவாரகாதீஸ்வரர், துவாரகாபுரி மன்னர், ஏழை பிராமணர், கந்தல் துணி உடுத்துட்டு வந்திருக்கிறாரு ஒரு ஏழை பிராமணர். யாரு? அவருடைய நண்பர், பாலிய நண்பர். எப்படி அவருக்கு பாருங்க அந்த பிராமணருக்குரிய மரியாதை செய்யறாரு. அவருக்கு பாத பூஜை பண்றாரு பகவான். லக்ஷ்மி யாரு? அகில உலகத்துக்கே இந்த ஐஸ்வர்ய தலைவி, தாயார். அந்தமா உதவி செய்யறார் பாருங்க. பிராமணருக்கு நம்ம உதவி செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. பிராமணருக்கு உதவி செய்யணும். பிராமணர்கிட்ட நம்ம சாபம் வாங்கக்கூடாது. இப்போ நம்ம பிராமணர் சொன்னால், இந்த காலத்தில் நம்ம வந்து ஒரு தூய்மையான பிராமணரை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். பிராமணன் பேருக்கு தான். இதுக்கு ஒன்று நான் சொல்கிறேன் கேட்டுங்க. பாடத்தோடு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. இப்போ ஜாதி இருக்குதுன்றீங்களா? எத்தனை டிவோட்டிங்க? 10 டிவோட்டி. ஜாதி இருக்குது இல்லை? இருக்குதுங்க மாதாஜி. சரி, எப்படி இருக்குது ஜாதி? என்னன்னு சொல்றது இல்ல, சொல்றது எண்ணிக்கையில ஒவ்வொரு சமுதாயமா இருக்கு. அப்படி சொல்றீங்க. ஆனா அப்படி கிடையாது. பகவான் பகவத்கீதையில என்ன சொல்றாரு? சாதுர் வர்ணம் மாயா சிஷ்டம் குண கர்ம விபாகா. 4 இந்த 4 வர்ணங்களையும் உண்டக்கணது யாரு? நான் தான். பகவான் சொல்றாரு 4 வர்ணங்கள் என்ன? பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர். இந்த 4 பேரையும் நான் தான் உண்டாகினேன். எப்படி எதுக்கு உண்டாகினாரு? குண கர்ம விபாகா. குணம், அவருடைய குணத்தின் அடிப்படையில், அவர்களுடைய செயலின் அடிப்படையில் பகவான். நாம் எப்படி தெரியுங்களா சொல்லணும்? நம்ம எது சொன்னாலும் ஒரு ஆதாரத்தோட சொல்லணும். ஆதாரம் இல்லாத மொட்டையாக சொல்லக்கூடாது. இப்போ இருக்கிறாங்க கிருஷ்ணமூர்த்தி பிரபு, பேர் எனக்கு தெரியல. கிருஷ்ணமூர்த்தி பிரபு, நீங்கள் சொல்லுங்க. இப்போ நீங்கள் குடியிருக்க விடுங்களுதா? ஹரே கிருஷ்ணா பிரபு. கிருஷ்ணமூர்த்தி பிரபு இல்லைங்க மாதாஜி. வேற யாராச்சும்? சரி, வேற யாரா சொல்லுங்க. விஷ்ணு பிரபு நீங்க சொல்லுங்க. யாருமே பேச மாட்டீங்களே பிரபு. டிவோட்டிஸ் எனக்கு பேர் தெரியல. சொல்லுங்க மாதாஜி. என்ன சொல்லணுங்க மாதாஜி? நான் சொல்றேன் மாதாஜி. என் வீடு இப்ப நான் இருக்க வீடு எங்களுது இல்ல. சரி, உங்களுக்கு நீங்க வாயில சொன்னா போதுமா? உங்களுக்கு சொன்னா நான் ஒத்துக்க முடியுமா? எந்த இல்ல மாதாஜி, நாங்க வாடகை வீட்டுல தான் இருக்கோம். சரி, வாடகை வீடு தான். அதுவும் உங்க வாடகை வீடு தான். நான் எப்படி நான் நம்புக்கலாம்? அது ஒரு விஷயம் நீங்க சொல்லணும். நீங்க அந்த வாடகை வீட்டில் இருக்குதுன்றத நான் எப்படி நீங்க என்ன நம்ப வைப்பீங்க? அதுக்கு ஓனர்ட்ட ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருப்பீங்க. அக்ரிமெண்ட் போட்டுருக்கோம். வில்லேஜில் இல்லை, வில்லேஜில் கிடையாது. எங்கள் ஊர்லாம் இங்கே டவுனில் இருக்குது. நாம் குடியிருக்கேன்னு நீங்கள் இருக்கிறீங்க, அதுக்கு நீங்கள் பணம், அது அக்ரிமெண்ட்னா அக்ரிமெண்ட். சரிங்களா? ஆமாம் மாதாஜி. அதுபோல் நாம் எதை சொன்னாலுமே அதை நம்ம சொந்தமாக சொல்லக்கூடாது. அது சாஸ்திர பிரமாணம். பிரமாணங்கிறது அதை நம்ம நிரூபிக்கணும். இப்போ நான் ஜாதிகள் இல்லைன்னு சொல்லிட்டேன். எப்படி நிரூபிக்கிறேன்? பகவான் பகவத்கீதையில் சொல்லிட்டாரு. அதே மாதிரி புராணம் சொல்லுது என்னன்னு, ஜன்மனா ஜாயதே சூத்ரா. ஜன்மனா ஜாயதே சூத்ரானா பிறக்கும்போது எல்லாருமே சூத்திரர்கள் தான். அதே மாதிரி சம்சார பவேத் விப்ரா. அடுத்து வேதம் படந்தி தத்
சாரி, சம்சார பவே த்விஜம் வேதம் படந்தி தத் விபரம் பிரம்மன் ஜானாதி அதாவது இதுக்கு அர்த்தம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது டாக்டர் பிள்ளை டாக்டர் ஆக முடியுமா? சொல்லணும். ஆமாங்க. டாக்டர் ஆனா பிள்ளை இல்ல, நீட் டாக்டர் சொல்லலாமா? சரி, டாக்டர் பிள்ளையே நம்ம டாக்டர் சொல்ல முடியுமா? படிச்சாதான் சொல்ல முடியுங்க மாதாஜி. இதுதான் பதில். கரெக்ட். டாக்டர் பிள்ளை டாக்டர் இல்ல, டாக்டருக்கு படிச்சு பட்டம் வாங்கினாதான் டாக்டர். அதே மாதிரி பிராமண பிள்ளை பிராமணனா பிறந்த பிராமணன் கிடையாது. அந்த பகவானை எல்லாம் அறியணும். பகவானை அறிஞ்சு அதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி நடக்கணும், அதை கடைபிடிக்கணும். வேதம் என்ன சொல்லுது, பிராமணர் எப்படி இருக்கணும்னு சொல்லுது, அந்த மாதிரி இருக்கணும். அவங்க தான் பிராமணர். அதுக்கு தான் அந்த ஆதாரம். ஜாதி கிடையாது. இஸ்கானில் வந்து பாருங்க, இஸ்கானில் இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம ஜாதி கிடையாது. எப்படின்னா யார் வேணாலும் பிராமணர் ஆகலாம். பிராமணருக்குரிய தகுதி அவங்க நமக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. பிராமணருக்குரிய தகுதியை நம்ம அடையலாம். முதல் ஒரு தீட்சை ஒரு ஹரிநாம தீட்சை நம்ம குரு கையால் வாங்கி சொல்கிறது தான் ரொம்ப பலன். இப்போ நாமளே தீட்சை செய்யணுமா, குரு ஒருத்தர் ஏற்றுக்கணும். சொல்லும்போது மந்திர தீட்சை, அது அடுத்து நமக்கு பிராமண தீட்சை. அந்த பிராமண குவாலிட்டிஸை வளர்க்குறாங்க. பிராமண குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. பகவத்கீதையில் 18வது அத்தியாயத்தில் கொடுத்துருக்கிறாரு. அதாவது ஆத்திக்கம், தெய்வ நம்பிக்கை, சுத்தம், வாய்மை, தூய்மை, இந்த மாதிரி இருக்குது. 16 கண்டிஷன் இருக்குங்க மாதாஜி. 16 கரெக்ட். மொத்தம் 16 இருக்குது. அது பாகவத்தில் சொல்லியிருக்கிறாங்க 16. இதில் வந்து ஒரு 10 8 அந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கு. இந்த பிராமண தன்மையை நமக்கு வளர்த்துறாங்க. அர்ச்சா விக்கிரகம் வழிபாடு சொல்லித்தராங்க. தண்ணி வைங்க, ஆச்சமன் பண்ணுங்க, இந்த மாதிரி இதுக்கு இந்த மந்திரம், இதுக்கு இந்த மந்திரம், இதுக்கு மந்திரம். நீங்களாம் பிரபுஸ்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. வந்தீங்கன்னா நீங்கள் பூசாரி ஆயிக்கலாம். அழகா வீட்டில் ஒரு ஏனுங்க மாதாஜி, அதே மாதிரி ராமானுஜர் வழி பின்பற்றி வருவங்க வைணவர்கள் வந்து மத சார்பற்ற இதுல தானே வந்துட்டு இருக்காங்க மாதாஜி. எதுக்குமா? ராமானுஜர் பின்பற்றி வர்றவங்க வந்து எந்த மதமும் இல்ல, எல்லா மதத்தவரும் இந்த பூஜை வைணவ சமுதாயத்துல வரலாம் அப்படிங்கிற. ஆமா, இதுவும் என்ன, இதுவும் வைஷ்ணவர் தான். இது ஸ்ரீ வைஷ்ணவ, இதுவும் வைஷ்ணவர் தான். இதுவும் வைஷ்ணவ சம்பிரதாயம் தான். இது பிரம்ம மத்வ கௌடிய சம்பிரதாயம். ஓகேங்க மாதாஜி. நாமளும் பெங்கால் வைஷ்ணவா சொல்லலாம். பிரம்ம மத்திய கௌடிய சம்பிரதாயம், அது ஸ்ரீ வைஷ்ணவாஸ். ஸ்ரீ வைஷ்ணவாஸ். ஓகே, ஸ்ரீ வைஷ்ணவாஸ். அது ராமானுஜர் பின்பற்றி வரவங்க ஸ்ரீ வைஷ்ணவாஸ். அப்படித்தானேங்களா மாதாஜி? தாயாருக்கு முன்னிடம், தாயாருக்கு முன்னிடம் கொடுப்பாங்க. எதா இருந்தாலும் தாயார் கேளுங்க இப்போ நம்ம அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்துட்டு நாம என்ன சொல்றோம், பகவான் புருஷர், அவர் தான் புருஷோத்தமர், அவருக்கு முதலிடம். ஓகேங்க மாதாஜி. இதுக்கு என்ன ஒரு உதாரணம் கேட்குறேன். இப்போ நீங்கள் வாமா அம்மா எங்கள் வீட்டில் வந்து ஒரு 10 நாள் எங்கள் வீட்டில் வந்து இருமான்னு நான் உங்களை கூப்பிட்றேன். நீங்கள் எத்தனை நாள் வந்திருப்பீங்க? ஒரு நாள் 2 நாள் இருக்கலாங்க மாதாஜி. 3ஆம் நாள் 1 மாசம் 2 மாசம். அதுக்கு மேலே எங்கே போகணும்? நீங்கள் நம்ம வீட்டுக்கு வந்துடணும். உங்கள் வீட்டில் யார் இருக்கிறாங்க? ஏன் வீட்டுக்கு போகணும்? எங்க வீட்டுல யார் இருக்கிறாங்கன்னா அப்புறம் குழந்தைங்க இவங்களாம் பாக்குறதுக்கு. எங்கள் வீட்டுக்காரர் முக்கியமான வார்த்தை. எங்கள் வீட்டுக்காரருக்கு இடத்துல தான் கணவன் இருக்க வேண்டிய இடத்துல தான் மனைவி இருப்பாங்க. கரெக்டா? கரெக்டுங்க மாதாஜி. கணவன் இருக்கிற இடத்துல தான் மனைவி இருக்கணும். ஆமாங்க. இப்ப நீங்க லட்சுமி பூஜை பண்ணி லட்சுமி மட்டும் தேடலாம்னா அது நடக்காத காரியம். விஷ்ணுவையும் நம்ம கூட வச்சுக்கணும் இல்லைங்க. விஷ்ணு இருந்தா தான் கூப்பிடணும். அவங்க வீட்டுக்கார கூப்பிட்டேன், சரி வீட்டுக்கார கூப்பிடுறேன் வாப்பா எங்க ஊருக்கு அப்படின்னு வந்திருந்தா அவரு 6 மாசம் எத்தனை நாள் தான் நீங்க அவர் கூட தான் இருந்தா ஆகணும். ஆமா, அது 2 பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல இருந்தா தான் பலனுங்க அதுக்கு. அந்த மாதிரி பகவானுக்கு வந்து இங்க முதலிடம். அதான் அங்க வந்து தாயாருக்கு முதலிடம். அது தவறே இல்லை. எப்படியோ ஒண்ணு எல்லாம் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு பகவானுடைய வழி நடந்தா போதும். இப்ப விருந்தினர்கள் வரவேற்கிறத பத்தி சொல்லியாச்சு இல்லைங்களா? போதும், 2 கதை முடிஞ்சிருக்கு. இன்னும் அருமையான ஒரு கதை எடுத்து வச்சேன். அடுத்த வாரம் பண்ணிடலாம். நம்ம அடுத்த கிளாஸுக்கு போகலாம். இப்போ அதே மாதிரி அவங்க வந்தா இது நீங்க படிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நான் வைஷ்ணவ தூய்மை பார்க்கலாமா? தூய்மை மற்றும் உணர்வு. இது யாராச்சும் படிக்க சொல்லுங்கம்மா. நீங்களே யாரையும் கூப்பிடுங்க. டெய்லி ஆளுக்கு ஒண்ணு படிக்கட்டும். விஷ்ணு பிரபு நீங்க படிங்க பிரபு. படிக்கட்டுமா? மைதிலி விஷ்ணு படிங்க. நான் தானே மாதாஜி? மைதிலி விஷ்ணு படிங்க. வைஷ்ணவ தூய்மை பாடம் தலைப்புகள்: தூய்மை மற்றும் உணர்வு, சமையலறை தூய்மை, தூய்மையை பேணுதல், சித்தி விசாரம், குளித்தல், ஸ்நானம், தூய்மை மற்றும் உணர்வு,
ஓம் அந்த ஸ்லோகம் படிக்கட்டுமா மாதாஜி? ஆமா எல்லாருக்கும் ஒரு இது சொல்றேன். இந்த ஸ்லோகம் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். எல்லாருமே வந்திருக்கீங்க 11 பேர் இதை தெரிஞ்சுக்கங்க. இதை வேணா கூட நான் ஃபோட்டோ எடுத்துட்டு போடுறேன் உங்களுக்கு. ஓம் அபித்ரோ பவித்ரோ வா சர்வாவஸ்தம் கதோ அப்பி யா சம்ராட் புண்டரீகாஷ்டம் சா பையமந்திர சூசிகி ஸ்ரீ விஷ்ணு ஸ்ரீ விஷ்ணு ஸ்ரீ விஷ்ணு ஸ்ரீ அந்த மாதிரி 3 தடவை. அதாவது எதுக்குன்னா இதுதான் ஆச்சமன் பண்ணுறதுங்கிறது. நாம் ஒரு தண்ணியை ஃபஸ்ட்டு இதெல்லாம் பூஜை பண்ணுற முறையில் முதல்ல ஒரு டம்ளரில் தண்ணி சுத்தமான ஒரு பாத்திரமும் அந்த ஸ்பூன் ஒன்று போட்டிருப்போம் பாருங்க. ஆமாங்க மாதாஜி. அந்த பாத்திரத்தில் முதல்ல நம்ம இந்த நடுவிரல் ரைட் ஹேண்டில் நடுவிரலில் வச்சுட்டு இந்த ஆள்காட்டி விரலும் கட்ட விரலும் இந்த அப்படி தெரியுதுங்களா? ஓகேங்க மாதாஜி. ஆமாங்க எனக்கு மாதாஜி. தெரியல. இப்படி பிடிச்சி இந்த வச்சுட்டு இந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும். சரிங்க. இந்த மந்திரம் சொல்ல சரி இந்த மந்திரம் சொல்றதுக்கு மாதாஜி முன்னாடி அந்த கிளியரா தெரியல தண்ணியில மாதாஜி. உங்க போட்டோ கிளியரா தெரியல. மறுபடியும் எப்படி பண்ணணும்னு சொல்லுங்க மாதாஜி. உங்க அப்போ போட்டோ தெரியல. போட்டோ மோதிர விரலும் கட்ட விரலும் சேர்த்துக்கணுமா விஷ்ணு பிரபு? ஆள்காட்டி விரலும் கட்ட விரலையும் சேர்த்துக்கணும் பிரபு. ஓகே ஆள்காட்டி ஆள்காட்டி மாதாஜி. விரல் வந்து மோதிர விரலுங்க மாதாஜி. ஆள்காட்டினா மோதிர சுட்டி விரல்ல. சுட்டி காட்டுதுல பாருங்க. நான் கட்ட விரலுக்கு பக்கத்துல இருக்குது அது. ஓகே ஆள்காட்டி விரல். ரெண்டையும் இப்படி அப்படியே கேமரா பார்க்குற மாதிரி சுத்திட்டீங்கன்னா அந்த நடுவிரல் ஓம் இல்லைங்களா, சொல்லுவோம்ல மோதிரவிரல் அது. நடுவிரலே ஓகே. நடுவிரல இந்த தண்ணியில் இருக்கிற பாத்திரத்தை நகம் படக்கூடாது, நம்ம கையில் நகம் வளர்த்தக்கூடாது. அந்த கையை வச்சு நீங்கள் என்ன செய்யணும், எல்லா சப்த நதிகளையும் கூப்பிடணும். சப்த நதிகளையும் கூப்பிடணும். ஆவாகனம் பண்ணுறது என்னன்னு ஓம் கங்கேசே யமுனே சேவ கோதாவரி நர்மதா சிந்து காவேரி ஜலாஸ்மின் சந்நிதியும் குரு 7 நதிகளையும் கூப்பிடணும். சப்த நதிகள் மெயினானது. கூப்பிட்டீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் அதில் வந்துடும். புரியுதுங்களா? புரியுது பூஜை மாதாஜி. பண்ணி பூஜை பண்ணில சொல்லுவோம் மாதாஜி அது. ஓகே. இந்த நகம் படக்கூடாதா மாதாஜி? நகம் படக்கூடாதுங்க. நகம் வந்து படவே கூடாது. அப்பதான் பூஜாரிங்க கையிலலாம் பாருங்களேன் நகம்லாம் கட் பண்ணியிருப்பாங்க. நமக்கு ஆனா இதெல்லாம் கையோட தெரியாது. இது வைஷ்ணவ ஸ்கின் மட்டும் கலாச்சாரம். தான் போடணும். நகம்லாம் ஸ்கின் நகம் மட்டும் தான் வளர்த்தக்கூடாது. போடணும் இல்லையா? ஸ்கின் மட்டும் ஆமா. தான் போடணும். என்னங்க பிரபு? ஆமா. 2 உங்க விரலையும் ஸ்கின் மட்டும் தான் வச்சுக்கிட்டு போடணும். நம்ம மூடி வச்சுக்கணும் கையில அந்த ஆமா இதைய. ஆமா ஆமா ஆமா. மூடி வச்சுட்டு நம்ம வந்து நம்ம எல்லாத்தையும் ஆவாகனம் பண்ணி சாமி கிட்ட வைக்கிறப்ப எல்லா துளசி இப்ப தளம் போட்டு எல்லாம் ஆவாகனம் பண்ணுவாங்க. கை தெரியுதாம்மா இப்போ? தெரியுதுங்க மாதாஜி. ஓகே இந்தாம்மா ஓகே. இப்படி இப்படி வச்சுக்கிறீங்களா? ம். இந்த விரல இப்படி வச்சிடணும் தண்ணியில மேல. நகத்தெல்லாம் கட் பண்ணிக்கணும். மேல வச்சுட்டு ஓம் கங்கேசே யமுனே சைவ அப்படின்னு ஒரு நதி பேரும் சொல்றோம். நர்மதா சிந்து காவேரி அப்படின்னு ஒரு நதி சொல்லிட்டு கூப்பிட்டு முடிச்சுமா தண்ணியில எல்லா நதியும் வந்துருச்சு. டெய்லி எங்க போறது புனித தண்ணிக்கு? அப்புறமேட்டு என்ன செய்யணும்னா இந்த மந்திரம் இப்ப மந்திரம் இப்ப நம்ம தூய்மை மற்றும் உணர்வுன்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுக்கு இந்த மந்திரம் நான் டெய்லி ஓம் அபுத்திர பவித்ரவா சர்வாப்தம் கடவையா சமர்ப்பணம் சா பையம் ஸ்ரீ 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 விஷ்ணு ஸ்ரீ விஷ்ணு அப்படின்னு சொல்லணும் 3 தடவை. விஷ்ணு பிரபு பேர் அருமையான பேரு. ஸ்ரீ விஷ்ணு 3 தடவை சொல்லணும். சொல்லிட்டு அந்த ஸ்பூன்ல தண்ணி எடுத்து நம்ம பிரசாதம் பூ எதா இருந்தாலுங்க, பிரசாதம் பூவு ஊதுபத்தி கற்பூரம் எல்லாரும் கைப்பற்றி வருது. எல்லாரும் கைப்பட்டு தண்ணி வருதா? வச்சு இந்த கையால இப்படி எடுத்து இப்படியே அதை வந்து பிரசாதம் அந்த தண்ணியை 3 தடவை அப்படி ஊத்தணும். ஸ்ரீ விஷ்ணு ஸ்ரீ விஷ்ணு 3 தடவை தெளிக்கிறோம். தெளிஞ்சா அது கிளீன் ஆயிடும். அதாவது அது சுத்தமாயிடும். ஓகேங்களா? ஓகேங்க சரி மாதாஜி. மாதாஜி. இதெல்லாம் சொல்லி தருவாங்க. அந்த தண்ணியை வந்துட்டு ஓம் கோவிந்தாய நமக நம்மளை சுத்தி பண்ணணும். வாயில அந்த கை வச்சுட்டு ஓம் கோவிந்தாய நமக மேல நம்ம தெளிச்சுக்கணும். இப்படி தெளிச்சுட்டு எல்லாம் நிறைய இருக்கு. எல்லாம் சொல்லி தருவாங்க. வாங்க உங்களுக்கு இந்த கிளாஸ் நீங்க எது வரைக்கும் நீங்க அட்டன் பண்ணிட்டே இருங்க. எல்லாம் ஒண்ணு நமக்கு இதெல்லாம் தெரியுது. யாரும் சொல்லி தர மாட்டாங்க. எந்த கோயிலாச்சும் ஒரு பூசாரி போய் கேளுங்க, சொல்லியே தர மாட்டாங்க. நீங்க எந்த கோயிலுக்கெல்லாம் போங்க, இஸ்கானுக்கு வாங்க பாருங்களேன். இஸ்கான்ல எல்லாரும் சொல்லி தராங்க. எல்லாருமே வாங்க, எல்லாரும் கிருஷ்ண உணர்வு கத்துங்க. எல்லாருமே பிராமணர் ஆகுங்க. எல்லாருமே உணர்வால பிராமணர். பிராமணரோட உயர்ந்தவங்க யாரு தெரியுமா உங்களுக்கு? ஹரே சொல்லுங்க கிருஷ்ணா. மாதாஜி. சொல்லுங்க. பிராமணர் பெருமாள் தான், இறைவன் தான். இல்ல பக்தர்கள் எங்க சர்வபிரபு இருக்கிறாரா? Yes, Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. சொல்லுங்க பிரபு. யார் பிரபு பிராமணர்களோட உயர்ந்தவர்கள் யாரு? வைஷ்ணவர்கள். வைஷ்ணவர் Mataji. தூய பக்தர்கள். வைஷ்ணவர்கள். பிராமணரோட உயர்ந்தவங்க வைஷ்ணவர்கள். நமக்கு வைஷ்ணவர்கள் ஆகிறதுக்கு தான் இந்த ட்ரைனிங்கே, இந்த கிளாஸ் அட்டன் பண்றது, இது எல்லாமே. இந்த பாடம் எதுக்குன்னா அந்த மாதிரி அதுதான் வைஷ்ணவ கலாச்சாரம். நம்ம கல்யாணம் பண்ண போனா கூட ஒரு பொண்ணை பார்த்து ஃபர்ஸ்ட் என்ன கேட்போம்? அது இந்த காலத்துல பவுன் நகை கேட்குறாங்க. ஒழுக்கம், பொண்ணு எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. அழகு
ஒழுக்கமான பொண்ணா? இதுதாங்க கேள்வி. அது மாதிரி நம்ம வைஷ்ணவர் ஆகிறோம். வைஷ்ணவருக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எட்டிக்யூட்ஸ் இருக்குது. அதுதான் இது. அதை நம்ம கற்றுக்கணும். அதை கற்றுக்கிட்டு இந்த அதெல்லாம் மற்ற பாடம்லாம் அந்த L1 L2 மற்றதெல்லாம் இது L2 தான். L1 முடிச்சது இது கற்றுக்கணும். நீங்கள் இதெல்லாம் கற்றுக்கிட்டு மேலே போக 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 உங்களுக்கு வந்துட்டு தானா உங்களுக்கு அந்த வைஷ்ணவர்கள் ஆயிடுவீங்க. நீங்களாம் சொல்லவே வேண்டாம். எது ஒன்றும் சும்மா கிடைக்காதுங்க. ஏதாவது சும்மா கிடைக்குமா சொல்லுங்க. ஆனா இது நமக்கு சும்மா கிடைக்குது. பட் நம்ம கொஞ்சம் கஷ்டப்படணும். இதெல்லாம் கஷ்டமே கிடையாது. படிக்கணுங்க மாதாஜி. நம்ம இது கத்துக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு எல்லாத்துக்குமே எங்களுக்கு. ஆமாம்மா, ஆமா, நல்ல வாய்ப்பு. ஒரு கிளாஸ் தண்ணி வேணும்னா கூட 10 ரூபா, ஒரு 5 ரூபா போட்டா தான் ஒரு வாட்டர் பாட்டிலே வாங்க முடியுது. எதுவுமே இந்த காலத்துல சும்மா தரதில்ல. ஏதோ நமக்கு இது வந்து இஸ்கான் மங்களூர் ரொம்ப இதுல வந்து 2 பேர் வர்றாங்க மாதாஜி. உண்மையாவே இந்த குரூப்ல எனக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு தெரியல. எனக்கு ஒரு இது தெரிஞ்சுக்கலாம்னு இருக்கிறேன். கேட்டுக்கலாங்களா மாதாஜி? என்னம்மா கேளுங்கம்மா. லாஸ்ட்ல கேட்கலாமா? ஒரு 5 நிமிஷம் இருக்கும்போது. ஓகே மாதாஜி, கேட்டுக்கலாங்க மாதாஜி. கேட்டுருங்க. சரி கேட்டுருங்க. முடிச்சிடலாம் டக்குன்னுட்டு. விஷ்ணு பிரபு வர்றாரு, மைதிலி விஷ்ணுன்னு வர்றாங்க. அவங்க என்ன ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்களா? அது பிரபு சொல்லுவார் லாஸ்ட்ல. சொல்லுங்க பிரபு. விஷ்ணு கிட்ட கேக்குறேன் நான், மைதிலி விஷ்ணு கிட்ட. இல்ல மாதாஜி, நான் சென்னை வில்லிவாக்கம். ஓகே. எங்க சன்னும் வந்து ஹஸ்பண்ட் நேம் வந்து கண்ணாயிரம் டீச்சரா இருக்காங்க. இது வந்து சன்னு வந்து நம்ம பகவத்கீதை கிளாஸ் 7th ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. அவரு அந்த மாதிரி கிட்ஸ் கிளாஸ்ல குரூப்ல எல்லாம் இருக்கிறதுனால அவர் வந்து விஷ்ணு மைதிலின்னு போடுவாரு. அம்மா உன் பேர்லயே நேம் ஜாயின் பண்ணிக்கோமா அந்த குரூப்ல எல்லாம் அப்படின்னு அவர் விருப்பப்பட்டு டைப் பண்ணி போட்டுருவாங்க. ஹரே கிருஷ்ணா மேடம். சரி சரி சாரிமா. இல்ல நான் கூட அப்படியே கேட்கணும்னு இருந்தேன் நானு. இல்ல கேட்கணும்னு இருந்தேன். சாரி. இல்ல இல்ல தெரியாதானே கேட்டீங்க. பரவாயில்ல. மைதிலி விஷ்ணுமா தவறா நினைச்சுக்காதீங்க. நான் கூட அப்படிதான் நினைச்சேன். இல்ல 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 பரவாயில்ல மாதாஜி, தெரியாம தானே கேட்டீங்க. இதுல தவறா நினைக்கலாம் ஒண்ணும் இல்ல. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். ஓகே, இதுதான் என்ன தெரியுங்களா? அனுமானம். இதுல வந்து 3 வகை இருக்குது. ஒண்ணு அனுமானம். இதுதான் அனுமானங்கிறது வந்து சரியானது கிடையாது. ஒண்ணு பிரமாணம், அனுமானம், பிரத்யக்ஷம் இருக்குது. அனுமானங்கிறது வந்து தவறானது. இப்ப நம்ம என்ன நினைச்சோம்? தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கேட்டோம். இல்ல இல்ல நம்ம சந்தேகப்படுறோம் இல்லைங்களா? ஒரு ஆணும் பெண்ணும் ரோட்ல போனா கூட அண்ணன் தங்கச்சி அந்த நம்ம அண்ணன் தங்கச்சியா நினைக்க மாட்டோம். அது அனுமானிக்க கூடாது. ஜாயிண்ட் ஆகி வரனால ஒரு சமயம் இருக்கும். 2 பேரும் ஹஸ்பண்ட் கிளாஸ்ல வர்றாங்க. இல்ல அதான் நம்ம என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அதுக்குதான் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி அனுமானப்படக்கூடாது. அடுத்தவங்க சொல்றதையும் கேட்கணும். நேரடியா நம்ம பாக்குறதும் நம்ம கண்ணால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய். வேதம் என்ன சொல்லுது? வேத வழி ஸ்ருதி. வேதம் சொல்றதா நம்ம கேட்கணும். ஆனா விஷ்ணுவும் மைதிலியும் சேர்ந்து இருக்கறனால கூட இருக்கிற மாதிரி சொல்ல வரேன். அடுத்து மைதிலி மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. இதை யாராச்சும் படிக்கிறீங்களா? இது நல்லா படிக்க வருமா? பிரபு இல்ல நான் அந்த பொருளுரை மட்டும் படிச்சிடுறேன் மாதாஜி. அந்த தூய்மை மற்றும் உணர்வு. தூய்மையானதாக இருந்தாலும் சரி, தூய்மையற்றதாக இருந்தாலும் சரி, அல்லது ஜட வாழ்வின் அனைத்து நிலைகளையும் கடந்து வந்தாலும் தாமரை கண்களை கொண்ட கிருஷ்ணரை ஒருவர் நினைவு செய்தால் அவர் வெளிப்புறமாகவும் அகமாகவும் தூய்மையாகி விடுகிறார். படிங்க. வெளி மற்றும் உள் தூய்மை. ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் அடைய தூய்மை அவசியம். 2 வகையான தூய்மைகள் உள்ளன, வெளி மற்றும் உள். வெளிப்புற சுத்தம் என்றால் குளிப்பது என்று அர்த்தம். ஆனால் அக தூய்மைக்கு எப்பொழுதும் கிருஷ்ணனை நினைத்து ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே என்று ஜபிக்க வேண்டும். இந்த செயல்முறை மனதில் இருந்து கடந்த கர்மாவின் திரட்டப்பட்ட தூசியை சுத்தம் செய்கிறது. பொருள்: நீங்கள் புறக்கணிக்க முடியாது. ஏனென்றால் வெளியே அசுத்தம் என்றால் உள்ளேயும் நீங்கள் அசுத்தத்தை காண்பீர்கள். இருபுறமும் சுத்தமாக வைத்திருந்தால் உள்ளேயும் வெளியேயும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். ஸ்வர்ணவதா சுதாக கிருஷ்ணா சுண்ணதா ஸ்வகதா கிருஷ்ணா புண்ணிய சிரவண அபத்ராணி அபத்ராணி. அனைத்து அசுப காரியங்களும் சுத்தம் செய்யப்படும். அவை கழுவப்பட வேண்டும். புனித நூல் ஆவதற்கு அவர் ஷியாக இருக்க வேண்டும். சத்திய சங்க தங்க அவர் சுஷியாக இருக்க வேண்டும். சத்திய சங்க தங்க சத்திய சமக் தமக் சௌசம் சௌசம்
சௌசம் ஒருவர் மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். அதுதான் பிராமணியம். தூய்மைக்கு தண்ணீர் தேவை, அவ்வளவுதான். ஸ்ரீல பிரபுபாதர் அரை உரையாடல் டிசம்பர் 11, 1971, புதுதில்லி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஆமா. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூமா. நம்ம ஆமா. இதுல என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுடைய Very உணர்வு much. தூய்மையா இருக்கணும். உணர்வு இல்ல, தூய்மையா இருந்தாலும் சரி, தூய்மை இல்லாதாலும் சரி, ஜடவாழ்வின் அனைத்து நிலைகளையும் கடந்து வந்தாலும் பகவான் கிருஷ்ணரை நாம நினைவு செஞ்சாவே உள்புறமும் வெளிப்புறமும் தூய்மையாடுறோம். எப்படி சொல்லுங்க? வெளிப்புறம்ங்கிறது வந்துட்டு நாம குளிக்கிறோம், அதனால உள்புறம் எப்படி தூய்மையாகுது? உள்புறம் தூய்மை அடைய என்ன வழி? வைதேகி மாதாஜி இருக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. யாருக்கு தெரியும் சொல்லுங்க, பதில் தெரிஞ்சவங்க. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுங்க. சொல்லுங்க பிரபு. யார் பேரு சொன்னவங்க? பேரு சண்முகம். சண்முகம் பிரபு. இப்படி சொல்லணும், தெரிஞ்சவங்க டக்குன்னு சொன்னாதானே. தேங்க்யூ பிரபு. நமக்கு அகம் சுத்தமாகணும்னா ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம், பகவான் நாமா, பகவானோட நாமா சொன்னா உள்ள கிளீன் ஆகுது, மேல கிளீன் ஆகிறதுக்கு நீர் இதுலதான் போட்டுக்குது பாருங்க. நீங்க ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 என்று ஜெபிக்க வேண்டும். வெளி சுத்தம்னா குளிக்கிறது, உள் சுத்தம்னா இதுலயே போட்டுக்குது. நான் இதுல இருக்கிறதா கேட்பேன் மேக்சிமம், இல்லாது கேட்க மாட்டேன். அடுத்து உள் சுத்தத்துக்கு இன்னொன்னு இருக்குது. என்னன்னு? சுர்மதா சிவகதா கிருஷ்ணா புண்ணிய சிரவண கீர்த்தனக ஹிருதயந்தோஸ்தி அபத்ராணி. அதுக்கு என்ன அர்த்தம்னா, சுர்மதா நம்ம கேட்கணும், ஸ்வகதா கிருஷ்ணர் கதாவே கேட்கணும், அது நமக்கு புண்ணியங்க தரக்கூடியது. சிரவண கேட்கணும், நினைக்கணும், கீர்த்தனை கீர்த்தனைகளை கேட்பதுனா என்னது? ஹிருதி, ஹிருதினா இதயம். இதயம் வந்து அபத்ராணி நமக்கு வந்து தூய்மையாகுது. நம்மளுடைய இருதயம் வந்து என்னாவது? இதயம் தூய்மையாகுது. எதனால? பகவானுடைய குண ரூப நாம லீலைகளை கேட்டோமா நம்மளுடைய இதயம் வந்து தூய்மையாகுது. அதே மாதிரி சுசியாக இருக்க வேண்டும்னா, சுசினா இங்க பிராமணர். நம்ம பிராமணனா சத்தியம், உண்மையை பேசணும். சமக், மன்னிக்கும் தன்மை வேணும். தமா, பொறுமை வேணும். சௌசம், கிளீன் வேணும். சௌசம் தெரியும் எனக்கு, இந்த 2 சௌசம் போட்டிருக்குது, எனக்கு அது புரியல. சௌசம் இதெல்லாம் இருந்தாதான் அவங்க பிராமியம். பிராமணம்னா பிராமின்ஸ், பிராமணத்தன்மை. தூய்மைக்கு என்ன வேணும்? தண்ணி தான் தேவைங்கிறாரு பிரபுபாதர் சொன்னது இது. நீங்க இப்போ அதுக்கு அப்படி கழுவிட்டமா எப்படி இருப்போம் நம்ம? அடுத்து படிங்க மாதாஜி. யார் படிக்கிறீங்க? படிக்காதவங்க படிங்க, டைம் பார்க்கலாம். ஸ்ரீதேவி மாதாஜி படிங்க. ஸ்ரீதேவி மாதாஜி, ருக்மிணி மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. எங்கிருந்து படிக்கணும் மாதாஜி? நீங்கள் எப்பொழுதும் புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். எப்பொழுதும் புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். நீங்கள் உள்ளேயும் வெளியேயும் கழுவி விட்டீர்கள், குளிப்பீர்கள். பிறகு நீங்கள் எப்போதும் புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். நீங்கள் புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள் உணர்ந்தவரை, உங்களை உணராதவரை உங்களால் மிக அழகாக ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை உச்சரிக்கவோ அல்லது கிருஷ்ணருக்கு சேவை செய்யவோ முடியாது. எனவே தூய்மை அவசியம். அடுத்து படிங்க. துணி சுத்தம், அங்கிருந்து படிங்க. துணி சுத்தம், மன சுத்தம், உடல் சுத்தம், செயல்பாடுகள் சுத்தம், ஆசை சுத்தம், சிந்தனை சுத்தம். தூய்மை, எப்போதும் சுத்தமாக இருங்கள். 3 முறை குளிக்கவும். துணி சுத்தம், மன சுத்தமாக, உடல் சுத்தமாக, செயல்பாடுகள் சுத்தமாக, ஆசை சுத்தமாக, நினைப்பது எல்லாம் சுத்தமானது, மாசு இல்லை. இதுதான் சோதனை. நான் எல்லா மோசமான செயல்களையும் செய்கிறேன், மேலும் நான் ஒரு மேம்பட்ட பக்தன் என்று விளம்பரம் செய்கிறேன். என்ன ராஸ்கல், நீ முன்னேறிவிட்டாய். நீங்கள் எல்லா முட்டாள்தனங்களையும் செய்கிறீர்கள் மற்றும் நீங்கள் முன்னேறிவிட்டீர்களா? பிரபுபாதர் விரிவுரையில அவரே பேசும்போது ஸ்ரீமத் பாகவம் 1.6.26க்கு விரிவுரை சொல்றாரு. அப்ப இது பேசினாரு 1974ல. அது இப்ப வந்து சுத்தம் என்னன்னா, நம்ம துணி சுத்தமா இருக்கணும். நம்ம சொல்லவே வேணாம். தமிழர்களை பத்தி பொறுத்த வரைக்கும் நம்ம கலாச்சாரத்துல வந்து துணி சுத்தம் தான். கந்தையானாலும் கசிக்கட்டுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா இங்கெல்லாம் ஊடு கொடுக்கணும்னா இந்துஸ்னா டக்குன்னு ஊடு கொடுப்பாங்க. கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க. வேற மதம்னா அவங்க வந்து எல்லா நாளும் எல்லாம் சாப்பிடுவாங்க. அவங்க டெய்லி குளிக்க மாட்டாங்க. அவங்க இஷ்டம் குளிக்கிறது, அந்த மாதிரி இருப்பாங்க. சும்மா சென்ட் அடிச்சுட்டு போனான்னு நினைப்பாங்க. நம்ம யாரையும் பர்டிகுலராக சொல்லக்கூடாது, தவறு. ஆனா நம்மளோட இதுல எப்படின்னா,
இந்த பாருங்க, நான் அந்த கோயிலுக்கு போறேன், அந்த கோயிலுக்கு போறேன்னு ஆரம்பிச்சாவே நம்ம குளிச்சுட்டு தான் துவைச்ச துணி எடுத்து போட்டுக்கிட்டு நம்ம குளிச்சுட்டு போறோம். மன சுத்தங்கிறதே நம்ம சாமிங் பண்ணிட்டு போகலாம். உடல் சுத்தங்கிறது மேல குளிக்கிறோம், துணியை சுத்தம் பண்ணிக்கணும், செயல்பாடு இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம செய்யற செயல் தவறா இருந்தா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. செயல்களையும் நம்ம சுத்தமா பண்ணணும். ஆசை சுத்தம். ஆசை சுத்தங்கிறது வந்து இப்ப செயல்பாடுகள் சுத்தம்னு எதை சொல்லலாம்னா, நம்ம செய்யற செயல் கொஞ்சம் முன்னேற இப்ப நம்ம ஒரு செயல் செஞ்சிருக்கிறோம். சரி நான் கோயிலுக்கு போறேன் அப்படின்னுட்டு, இப்போ கடை வச்சிருக்காரு ஒருத்தர், நான்வெஜ் கடை. கொஞ்சம் என்ன பண்ணணும் அந்த மாரி, அது வந்து நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. வர வர எல்லாரும் மாறிடுறாங்க. இங்க வந்து எவ்வளோ பேர் என்ன சுத்தி இருக்கிறவங்கலாம், நான் ஒரு 20 வருஷமா இருக்கிறேன். எவ்வளோ பேர் எப்படியெல்லாம் பகவான் அப்படி ஒரு மிராக்கிள் குடுக்குறாருங்க. எப்படி இருந்தவங்கலாம் எப்படி ஆகுறாங்க தெரியுங்களா? அது நான் பேர் சொல்லக்கூடாது. ஏன்னா, இப்பலாம் இன்னைக்கு முதல் தர டிவோட்டியா இருக்காங்க. அவங்கள கையெடுத்து நாங்க கும்பிடுறோம். அவர் எப்படி இருந்தாரு ஃபர்ஸ்ட்டு? நல்லா குடிப்பாரு. பாவம் அந்த மாதாஜி தான் வந்தாங்க கோயிலுக்கு. இது உண்மையாலுமே நடந்ததுங்க. மாதாஜி தான் வந்தாங்க. அவங்க வீட்டுக்கார் வரல. அவங்க வந்து ஏழை. அவங்க இன்னொரு மாதாஜி வீட்ல வசதியா இருக்க மாதாஜி வீட்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கார் வந்து பாவம் வீட இப்படி இருந்தாரு. அ குடிச்சிட்டு இருந்தாரு. ஒரு நாள் டூ வீலர் போயிட்டு கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆயிட்டு விழுந்துட்டாரு. டிவிஎஸ் 50 டிவிஎஸ் எக்ஸல்ல. அப்புறம் அவர் கொஞ்சம் கட்டு போட்டு கோயிலுக்கு வர ஆரம்பிச்சாரு. அவ்வளோதாங்க. கோயிலுக்கு வந்தாரு, பிரசாதம் சாப்பிட்டாரு. அப்பா கிருஷ்ணா பகவானோட மிராக்கள் அவர் விட்டுட்டாரு. இன்னைக்கு யார் பார்த்தாலுமே கையெடுத்து கும்பிடுறோம். பகவான் அந்த அளவுக்கு மேல கொண்டு போயிட்டாரு அவரை. பிராமண தீட்சை வாங்கிட்டாங்க. என்னங்கிறீங்க? நினைச்சு பாருங்க. இன்னும் நிறைய இருங்க. இத பார்க்க எனக்கெல்லாம் அப்படியே புல்லு அரிக்கும் அப்படியே. கண்ணால பார்த்தது இது எல்லாமே. ஏன்னா பேர் குறிப்பிட்டா தெரிஞ்சு போயிடும். பேர் குறிப்பிட மாட்டேன் நானு. நீங்க வந்தா கூட நான் நேர்லயே காட்டுறேன். அந்த அளவுக்கு ஆசை சுத்தம். பார்த்ததுக்கெல்லாம் நம்ம ஆசை வைக்கக்கூடாது. எதுக்கு ஆசை பண்ணுமோ அதுக்கு தான் ஆசை பண்ணணும். அத்தனைக்கும் ஆசைப்படுங்கிறது ஆசையா? இல்ல. சிந்தனை சுத்தம். நம்ம சிந்திக்கிற சிந்தனை. எந்த மாதிரி சிந்திக்கணும்? சொல்லுங்க. பகவான் நினைக்கணும் பகவானை சிந்திக்கணும். அதான் ஸ்மரணம். பகவானை தான் நம்ம ஸ்மரணிக்கணும். நீ இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு நான் சுத்தமா இருக்கேன், எல்லாருக்கும் சுத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில். இந்த பக்கம் இது பண்றது, இப்படி இருப்பா அப்படி இருப்பா, நீங்க அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க சொல்லி நீங்க போய் வந்துட்டு எல்லாம் பண்றது. இது சுத்தம் கிடையாது. சுத்தம்னா முழுசா சுத்தமா இருக்கணும். செய்யறது ஒண்ணு சொல்றது ஒண்ணா இருக்கக்கூடாது. நீங்க கரெக்டா செயல்பட்டாதான், பிரபு சொல்றதுக்கு முன்னாடி நாம கரெக்டா செயல்பட்டாதான் நம்ம சொல்றதை இன்னொருத்தர் கேட்பாரு. அது பகவானோட கருணை. ஆனா ஊருக்கு உபதேசம் நமக்குன்னு கிடையாது. இது ஹரே கிருஷ்ணா. இதை படிங்க. இதுல இருந்து யார் படிக்கிறீங்க அடுத்து? இந்த இது மிகவும் எளிதான விஷயம். படிங்க. படிக்காதவங்க எல்லாரும் படிக்கணும். எல்லாரும் படிக்காதவங்க கூப்பிடுமா? இது மிகவும் படிங்க மாதாஜி. இது மிகவும் எளிதான விஷயம். பிராமணர்களாக தீட்சை பெற்றவர்களை நான் இன்றும் பார்க்கின்றேன். அவர்கள் சாப்பிட்ட பிறகும் கை கழுவ மாட்டார்கள். நிச்சயமாக பிராமணர் அல்லாத குடும்பங்களில் உங்கள் பிறப்பால் பல குறைபாடுகள் இருக்கலாம். ஆனால் அது எவ்வளவு காலம் நீடிக்கும்? இது மிகவும் எளிதான விஷயம். அடுத்து படிங்க. சுத்திகரிக்கப்படாவிட்டால் நாம் பயன்படுத்தும் எதுவும் நம்மை மாசுபடுத்தும். இவை வேத நாகரிகத்தின்படி அனைத்தையும் எவ்வாறு தூய்மைப்படுத்துவது என்பது பற்றிய சாஸ்திர கட்டளைகள். சுத்திகரிக்கப்படாவிட்டால் நாம் பயன்படுத்தும் எதுவும் நம்மை மாசுபடுத்தும். 5000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவில் நந்த மகாராஜா போன்ற கிராமங்களில் கூட மக்கள் பொருட்களை தூய்மைப்படுத்த அறிந்திருந்தனர். இதனால் அவர்கள் மாசுபடாமல் ஜட வாழ்க்கையையும் அனுபவித்தனர். அடுத்தது படிச்சிருக்கோமா? முழு வீட்டையும் சுத்தப்படுத்துவது பெண்ணின் முதல் கடமை. உங்களுக்கு தண்ணீர் தேவைப்படுவது போல அது மிகவும் இன்றியமையாதது. குறிப்பாக வெப்பமண்டல நாடுகளில் வீடு முழுவதையும் சுத்தப்படுத்தவும், உடலை சுத்தப்படுத்தவும், பாத்திரங்களை சுத்தம் செய்யவும், துணியை சுத்தம் செய்யவும் தண்ணீரை மிக அதிகமாக பயன்படுத்துகின்றார்கள். அதுவே வேத நாகரிக சுத்தம். கடவுளுக்கு அடுத்தது தூய்மை. அனைவரும் 3 முறை குளித்து அனைத்தையும் சுத்தம் செய்ய வேண்டும். இந்தியாவில் நகரத்தில் அல்ல, கிராமங்களில் பெண்களின் முதல் கடமை வீடு முழுவதையும் சுத்தப்படுத்துவதுதான். அதிகாலையில் அவர்கள் வீடு முழுவதையும் துடைத்து விடுவார்கள். அதனால் முதல் வேலை சுத்தம். ஹரே கிருஷ்ணம்மா. தேங்க்யூமா.
இப்போ பிராமணர் இல்லாதவங்கள சாப்பிட்டு சும்மா அப்படியே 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 ஒரு சப்பாத்தி சாப்பிட்றாங்கன்னு வச்சுங்களேன், நல்லா போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டுக்கல, சப்பாத்தி சாப்பிட்டாவே எதை சாப்பிட்டாலும் கையை தொட்டு வாய்க்கு போச்சா, கையை தட்டுக்கும் வாய்க்கும் சுத்தம் கிடையாது, உடனே போய் கழுவணும். நான் ரொட்டி தான் சாப்பிட்டேன், அப்படியே உள்ள சப்ஜி வச்சு சாப்பிட்டேன், அழுக்கு இல்லை அப்படின்னு விடுறவங்க இருக்கிறாங்க. அதெல்லாம் தவறு. இது வந்துட்டு குறைங்கிறாரு. பிராமணரா தீர்ச்சப்பட்டவங்க கூட இப்படி இருக்கிறாங்க, கை கழுவாத. நான் பானா இதுக்கு வந்த பின்னாடி பாருங்க, நம்ம வந்தவங்கலாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவோம். நம்மலாம் நாம் அப்படி சுத்தம் பண்ணனா அது எப்படி நம்ம வந்து அது நம்மள அது தூய்மையை நம்மளை வந்து மாசுபடுத்தாது. வேத நாகத்துல எப்படி சுத்தப்படுத்துறதுன்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருக்குறாங்க. நந்த மகாராஜா கூட அந்த காலத்துல என்ன செய்தாரு, மக்கள் வந்து பொருட்களை தூய்மைப்படுத்துறதை வந்து அறிஞ்சிருந்தாங்க. இதனால வந்து அவங்க மாசுபடாமல் ஜடவாழ்வையும் அனுபவித்தனர். இப்ப நாம கூட கிளீன் பண்றோம் பாருங்க. குடிசை வீட்டுல கூட சாணி போட்டு மெழுகி வச்சிருப்பாங்க. இப்பதான் வந்துச்சு டைல்ஸு கீல்ஸு எல்லாமே. அந்த காலத்துல வெறும் மண் தரை தானே, தரைய சாணி போட்டு ஒழிப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் என்னாச்சு, சிமெண்ட் தரை போட்டு உள்ள அடுப்புக்கு மட்டும் மெழுகுவாங்க மாதாஜி. வாரம் வலிப்பாங்க மாதாஜி. அப்படிலாம் கரக்கட்டி இப்ப பாருங்க, கேக்குதா? கேக்குது மாதாஜி, கேக்குது மாதாஜி. கிருஷ்ணா, எங்க ஊர்ல மாதாஜி சனிக்கிழமை அன்னைக்கு கரக்கட்டி ஊடு வலிச்சு அப்புறம் தான் தண்ணூத்திட்டு அப்புறம் சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவாங்க. பாருங்க, நம்ம நாட்டுல வந்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நம்மலாம் இந்தியாவுல பிறந்தது கொடுத்து வைக்கலாம், அதுலயும் தமிழ்நாட்டுல பிறந்ததுக்கு நம்ம கொடுத்து வச்சவங்க. தண்ணியே இல்லைங்க ஊர்ல. அரபுக்கல் எல்லாம் பாருங்க, குடிக்கிற தண்ணி கிடைக்குதா? தண்ணியே இல்லை. நமக்கு தண்ணி இருக்கிற ஊர்ல இருக்கிறோம், தண்ணி கிடைச்சிருக்கு. பகவான் முனிதல் நமக்கு ஒரு நல்ல ஒரு நாடு. எல்லா பகவானும் இங்கதான் அவதாரம் பண்ணாங்க. வருஷமெல்லாம் பூக்கிற நாடு நம்ம இந்தியா. இந்த மாதிரி இருக்கிற நாட்டில் நம்ம பிறந்ததுக்கு நம்ம எந்த புண்ணியம் பண்ணமோ, எந்த ஜென்மத்துக்கு முன்னாடி எத்தனை கோடி புண்ணியம் பண்ணமோ இங்க பிறந்திருக்கிறோம். அதுலயும் மனிதரா பிறந்திருக்கிறோம். இப்ப கிருஷ்ண உணர்வுக்கு வந்திருக்கிறோம். இந்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்றோம். இதை விட்டுட்டு போகக்கூடாது. என்ன ஆனாலும் சரி, ஒரு நல்லது செய்யறதுக்கு போனா 4 பேர் பின்னாடி இழுப்பாங்க. மாயா நம்மளை விடாது. மாயா நல்லதுக்கு விடவே விடாது. குடிக்கிறவன் பாருங்க, அழகா என்ன செய்வான், நீங்க குடிக்காத இருந்தா கூட அட வாப்பா வாப்பா அப்படின்னு ஒரு 4-5 நாள் வாங்கி தருவான், ஒரு 10 நாள் வாங்கி தருவான். எப்ப நீங்க பழக்கி முடிச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அப்புறம் உங்களை கண்டா ஓடுவான், அட இவன் நம்மள்ட்ட கேட்க வரான்டான்னு. ஆனா அந்த மாதிரிதான், அதாவது கெட்டதுக்கு வந்து இழுத்து போட்டு செஞ்சிருவாங்க. ஆனா நல்லதுக்கு வந்துட்டு நல்லதுக்கு போறவங்க இழுத்துருவாங்க. ஏன் போற, எதுக்கு போறீங்க, அதெல்லாம் என்ன நான்வெஜ் சாப்பிட வேணாம்னு சொல்றாங்க, உடம்புக்கு என்ன, அதுலதான் இருக்கு சத்தே. எந்த டாக்டர் நம்ம டாக்டர் போனது, நீ நான்வெஜ் சாப்பிடுப்பா, அப்பா மட்டன் டெய்லி ஒரு 1/2 கிலோ மட்டன் சாப்பிடுப்பா, டெய்லி ஒரு சிக்கன் சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்றாங்களா? இல்லைங்க, எல்லாமே நோய் தான். அதுக்கு படைக்கப்பட்ட உணவு. பகவான் வந்து அதை வந்து விலங்குகளுக்கு, புலி, நாய், சிங்கம் இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிட்ற விலங்குகளுக்கு வந்து பாருங்க பல்லமைப்பு நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நம்மளுடைய பல்வரிசை பகவான் எப்படியோ அவருடைய அங்கத்துணுக்கு நாம பகவான் மாதிரியே நம்மள படைச்சிருக்கிறாரு. நம்ம இந்த பண்ணுக்கு என்ன, காய்கறிகள், வெஜிடபிள் தான். ஒருத்தர் கேள்வி கேட்டாங்க, நீங்க யாரும் சரியா கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. அப்ப நீங்க சொல்றீங்களே விலங்குகளுக்கு தான் உயிர் இருக்குதா, தாவரங்களுக்கு உயிர் இல்லையான்னு கேட்குறாங்க. அப்ப நீங்க சொல்லணும், இருக்கு, தாவரங்களுக்கும் உயிர் இருக்கு. ஜீவோ ஜீவசிய ஜீவனம்னு பகவான் சொல்லிக்கிறாரு. அதுக்காகத்தான் நாம் என்ன செய்யறோம், பகவான் கிட்ட வச்சு அந்த கர்மாவை எடுத்துடுறோம். பகவான் பிரசாதமா ஏத்துக்கிறாரா? பிரசாதமா அதுக்குதான் நாங்களாம் பிரசாதம் ஆஃபர் பண்ணி நம்ம சாப்பிட்றோம்னா அதுல நிறைய விஷயம் இருக்குது. அதுல ஒரு விஷயம் என்னன்னா, பகவான் அதுல இருக்கிற கர்மாவை எடுத்துடுறாரு, பகவானுக்கு வச்சிடறோம். அது நமக்காக படைக்கப்பட்டது. எந்த அந்த காலத்துலலாம் கடையே இருக்காது, நான்வெஜ் கடையே கிடையாதே. இப்ப மக்களுக்கு அதான் தெரியறது இல்லை. அது என்னமோ காலங்காலமா வண்டு பண்டா சாப்பிட்டு அந்த மாதிரி, பண்டைய காலத்துல இருந்து சாப்பிட்டு அந்த மாதிரி இருக்கிறாங்க. அது தெரியறது இல்லை, அறியாமை. அந்த அறியாமை பக்கம் தான் ஒரு குரு நம்ம எடுத்துக்கணும். இப்ப முழு வீட்டையும் சுத்தப்படுத்த நமக்கு தெரியும். நமக்கு வந்து பெண்கள் எல்லாமே தமிழ்நாட்டு பக்கம் சும்மா சொல்லக்கூடாது, பண்றாங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையாச்சும் பண்ணிடுறாங்க. இப்பவும் எவ்வளவுதான் படிச்சு போனாலும் அவங்க சுத்தம் பண்ணிக்கிறாங்களோ இல்லை வீட்டை கொஞ்சம் கிளீன் பண்றாங்க. இதுவும் கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சுக்கிட்டே வருது. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட், சமையலறை சுத்தம். சமையலறை
நம்ம சமையலறை ஏன் தெரியுமா சுத்தமா இருக்கணும் சொல்லுங்க? சமையலறை சுத்தமா இருக்கக்கூடிய காரணம் என்ன? நம்ம பிரசாதமா தயாரிக்கிறோம். பிரசாதம் தயாரிக்கும் போது யாருக்காக தயாரிக்கிறோம்? இறைவனுக்காக. இறைவனுக்காக சமைக்கும் போது என்ன செய்யணும்? அந்த இடம் பகவானுக்காக சமைக்கும் போது அந்த இடம் சுத்தமா இருக்கணும். சுத்தமா இருக்கணும். அந்த ஸ்டவ் நீங்க செய்யும்போது நீங்க செய்யல, அந்த உணர்வுகள் வந்து அந்த இடத்துல உங்க பகவானுக்காக செய்யும்போது லட்சுமி தாயாரே நமக்கு வராங்க, ராதாராணியே வராங்க. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு செய்யும்போது ராதாராணியே வராங்க, வந்து நம்மளை சேவிக்கிறாங்க. அவங்களுக்கு அவ்வளவு இஷ்டம். ராதாராணி சமையல்னா பகவான் கிருஷ்ணருக்கு ரொம்ப இஷ்டம். அதே போல அந்த உணர்வு, நாங்கெல்லாம் ராதாராணி கிச்சனுக்கு போனால் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிட்டு தான் அந்த வெஜிடபிள் கட் பண்ணணும். பிராமண தீட்சை வாங்கினவங்க சமைப்பாங்க, பிராமண தீட்சை வாங்காதவங்க இப்போ சர்வ பிரபு நாங்கள்லாம் போனால் அங்கே காய்கறி வெட்டி கொடுத்துட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டு கீழே ஃப்ளோரெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வருவோம். பிராமண தீட்சை வாங்கினவங்க சமைப்பாங்க. அவர் சமையலை சுத்தத்தை பற்றி இதில் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் பூரி ஜெகநாதரில் எப்படி சமையல் ஆகுது தெரியுங்களா? பூரி ஜெகநாதர் கஷேத்திரம் வந்து பகவான் ஜெகநாதர் வந்து சாப்பிட்றதுக்கே இருக்கிற அவதாரம். 8:56 4 நிமிஷம் இதை படிக்கிறது. அவர் சாப்பிட்றதுக்கே எடுத்திருக்க அவதாரம். 4 அவதாரம் முக்கியம். ஒரு மனிதனுக்கு முக்கியமான ஒரு 4 டியூட்டி என்ன தெரியுங்களா? மக்களுக்கு ஒரு மனிதனாகப்பட்டவனுக்கு ஒரு 4 டியூட்டி இருக்குது. ஒரு டியூட்டி என்ன செய்யணும்? சம்பாரிச்சு கொடுக்கணும், வீட்டை பார்க்கணும். 2வது என்ன செய்யணும்? கொஞ்சம் கேளிக்கையில் ஈடு பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும், கேளிக்கையில் ஈடு பண்ணணும், அப்புறம் சாப்பிடணும், அப்புறம் தூங்கணும். சொல்லுங்க 4. இந்த 4மே பகவான் செய்யறாரு. எங்கெங்க செய்யறாரு சொல்லுங்க பார்க்கலாம். பகவான் சாப்பிட்றாரு, பகவான் தூங்குறாரு, பகவான் பிஸ்னஸ் பண்றாரு, பகவான் விளையாடுறாரு. இந்த 4ம் நம்ம வந்து பின்பற்றணும். இந்த 4 பகவான் எங்கெங்க இருக்கிறாங்க யாருக்கு தெரியும்? ஸ்ரீரங்கத்துல உறங்குறாரு. வெரி குட். சொல்லுங்க. தூங்குறது பகவான் ஸ்ரீரங்கத்துல உறங்குறாரு. அப்புறம் இதுல வந்து இப்ப சொன்னீங்க பூரி ஜெகநாத் பூரியில வந்து அங்க சாப்பிடுறாரு. வெரி குட். அப்புறம் அவர் தெரியல மாதாஜி. 2 சர்வபிரபு நிக்கிறாருங்க மாதாஜி. எங்கம்மா? பக்தர்களுக்கு அருள்வாளிக்கிறாரு. எங்க? திருப்பதியில பிசினஸ் பண்றோம். அதுதான் திருப்பதி வெங்கடாஜி பிசினஸ். எல்லாம் பிசினஸ் பண்றவங்க எல்லாம் எனக்கு திருட போறவங்க எனக்கு இவ்வளவு லாபம் கொடுப்பா உண்டியில போடுறேங்கிறாரு. பிசினஸ் கரெக்ட். அப்புறம் விளையாடுறது என்னப்பா? பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு இப்படி சொல்றீங்களாப்பா? டெய்லி சொல்றீங்களாப்பா? இப்பதான்பா சொன்னேன். இல்ல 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 யார் விளையாடுறாரு? பிருந்தாவனமும் நந்தகுமாரனும் பகவான் அங்க என்ன செய்யறாரு? விளையாடுறாரு. இதை நினைப்பு வச்சுங்க. நீங்க ஒரு மனிதன் செய்ய வேண்டிய 4 டியூட்டிஸையும் பகவான் செய்து காட்டுறாரு நமக்கு. ஸ்ரீரங்கத்துல தூங்குறாரு, பூரி ஜெகநாத சாப்பிட்றாரு, திருப்பதியில பிசினஸ் பண்றாரு, பிருந்தாவனத்துல விளையாடுறாரு. பூரி ஜெகநாத்ல எப்படி சமையல் ஆகுது தெரியுமா உங்களுக்கு? யார் சமைக்கிறாங்க? பூரி ஜெகநாத்ல யார் சமைக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? சமையல் அறையை போய் பார்த்துருக்கீங்களாங்க? பார்த்தது இல்லைங்க மாதாஜி, நீங்க சொல்லுங்க. நானும் அங்க போனோம். எங்க ட்ரிப்ல எங்க கோயில கூட்டி போனாங்க. பட் அந்த சமையல் அறையை பார்க்க விடல. எங்க பக்கத்து வீட்டுல பக்கத்து தெரு இருக்காங்க, அவங்க கோயிலுக்கு 2 லட்சம் டொனேஷன் பண்ணாங்க என் மூலமா. அவங்க சொன்னாங்க அவங்க போய் பணம் கொடுத்துட்டு சமைக்கிற இடத்த போய் பார்த்தாங்களாம். அப்புறம் யூடியூப்ல போட்டு பார்த்தா கூட தெரியுது. என்னன்னா நான் செவரு ஃபுல்லா காம்பவுண்ட் மாதிரி கட்டி மறைச்சிருக்கிறாங்க. உள்ள பானை, இங்க பாருங்க, பானை மேல பானை, பானை மேல பானை, பானை மேல பானை, அந்த மாதிரி அடுக்கிடுறாங்க. அடுக்கிட்டு ஒரு பானை அரிசி தண்ணி, ஒரு பானையில பருப்பு காய்கறி, இன்னொரு இப்படி வச்சுட்டு கீழே அடுப்பத்தை வச்சுட்டு வந்துடுறாங்க. அடுப்பத்தை வச்சுட்டு வந்துடுறாங்க. அங்க மேல இருக்கிறது தான் வேகம் என்னங்க மாதாஜி? டாப்ல இருக்கிறது அதுதான். எல்லாமே சரியா வந்திருக்குது. எல்லாமே சரியா வந்திருக்குது. அந்த இடத்துல யார் சமைக்கிறாங்கன்னா லட்சுமி தாயார். லட்சுமி தாயார் சாட்சாத் தானே போய் பகவான் ஜெகநாதருக்கு சமைக்கிறாங்க. இதுதான் ஐதீகமே. 10 வச்சுட்டு வந்துடுறாங்க. அந்த விரவு இப்படி தள்ளுறதெல்லாம் இல்லையா? மண்பானையில தான் மாதாஜி. மண்பானை கீழ இருந்து மேல வரைக்கும் எல்லாம் வெந்துருதுமா. ஓகேங்க மாதாஜி. பகவானோட ஒரு இதை பாருங்க நீங்க.
பகவானுக்கு வந்து நீங்க இப்ப இதுல இருக்க 15 பேர் எல்லாருமே பகவானுக்கு பிரசாதம் வைக்கிறீங்களா? வைக்கிறேங்க மாதாஜி. டெய்லி பால், ஒரு நெய்வேத்தியம், திராட்சை முதல்ல முந்திரி ஆரம்பிங்க. ஆரம்பத்துல வச்சு- ஃபர்ஸ்ட் தண்ணி. நான் முதல்ல இந்த மாதிரி கிளாஸ் எடுக்கும்போது சொன்னேன், டெய்லி ஒரு கிளாஸ் தண்ணி வைங்க துளசி போட்டுன்னுட்டு. நீங்க பால் தயவு செய்து யாராவது இதுல வைக்காம 14 பேர் இருக்கிறீங்க. வைக்கிறோம் கண்டிப்பா மாதாஜி. தண்ணி பிடிச்சு என் பையன் துளசி போட்டு முதல்ல தண்ணி வச்சிடுவாங்க. அப்புறமா டிஃபன் செய்யறத வந்து அவருக்கு தனியா தட்டுல எடுத்து வச்சுட்டு அவங்க ஸ்கூல் கிளம்புற முன்னாடி தனி தட்டுல எடுத்துட்டு போய் வச்சுட்டு ஒரு ஸ்கிரீன் போட்டு கும்பிட்டுட்டு 5 மினிட்ஸ் பொறுத்து தான் வந்து கிருஷ்ணா நீங்க சாப்பிட்டணும்னு வச்சுட்டு தான் அந்த மாதிரி. இன்னும் சாட்டர்டே சண்டே லீவ் இருக்கும் போதெல்லாம் லஞ்சு கூட எடுத்துட்டு போய் இப்போ கூட இந்த தோசை இது பண்ணது, அம்மா நான் கிருஷ்ணருக்கு வச்சுட்டு வரேன் நானு அப்படின்னு ஃபர்ஸ்ட் இதுல பிரசாதம் யார் இன்னும் பண்ண. வைக்காது இருக்கிறீங்க? தயவு செய்து சொல்லுங்க. இதை பத்தி ஒண்ணுமே இல்லை. யார் இன்னும் வைக்காது இருக்கீங்களோ தயவு செய்து வைக்க ஆரம்பிங்க. தண்ணி வைக்கிறேன் வைங்க. மாதாஜி, நான் daily வைக்கிறது. வைக்க ஆரம்பிக்க தண்ணி வைங்க. பகவானுக்கு முதல் ஸ்டெப்பு தண்ணி வச்சு துளசி. கொஞ்சம் கொஞ்சமா போலாம். தடான்னு மாறுறது கொஞ்சம் இதுதான். தண்ணி வைங்க. நம்ம சாப்பிடதானே பகவான் கேட்கிறாரு. அவருக்காக நீங்க என்ன நீங்க ஆனா கிடைக்காத அவரு பொருளையே கேட்கிறாரு பகவான். மாதாஜி இடையூறு பண்றதுக்கு மன்னிக்கணும். அது வைக்கிறதுக்கு முன்னாடியோ நம்ம பிரசாதம் வச்ச பிறகு அந்த மனசுல ஒரு திருப்தி, கிருஷ்ணர் நம்ம வீட்லயே வந்து அமர்ந்து சாப்பிடுற மாதிரி நம்ம மனசார உணர்வோம். கிருஷ்ணர் உணர்வு வந்து உணர்வு நம்ம வீட்டுல உக்காந்து நம்ம வீட்டு உறுப்பினர்கள் அது நீங்க எல்லா மாதாஜி பிரபுங்களும் நீங்க வைங்கள வைக்க வைக்க நீங்க மனசார அதை உணர்வீங்க. நான் உணர்ந்து இருக்கிறேன். அந்த நம்ம எது செய்கிறோமோ அதை வைக்கும் போது என் பையன் சாப்பிடுறோம், நம்ம கிருஷ்ணரும் உட்கார்ந்து நமக்கு நம்மளோட சாப்பிடுற மாதிரி மனசார நம்ம உணர்றோம். இந்த உணர்வு கண்டிப்பா வந்து உண்மையான கதை மாதாஜி. உண்மையான கதை இருக்குது. அதை சொல்லதான் இன்னைக்கு வந்தேன். வேற கதை சொல்லிட்டேன். இந்த உணர்வு வந்து உண்மையான கதை அடுத்த வாரம் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. பிரபு வைகுந்த பூமி மாதாஜி வந்தா சொல்லுங்க. நான் எண்டிங் பிரேயர் சொல்லிடுறேன். அப்புறம் மாதாஜி கேள்வி எண்ட் பண்ணிக்கலாம் மாதாஜி. ஏன்னா 9 o'clock அங்க சனாதனி மாதாஜி வந்து L2 ஓகே கிளாஸ்க்கு ஓகே ஓகே வெயிட் ஓகே பண்ணிட்டு பிரபு. இருக்காங்க. வாஞ்சா கல்பத்தருப்பைசா கிருபா சிந்துபை ஏவச்ச பதிதானாம் பாவனேப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமக அனந்த கோடி பக்தவருந்துக்கு ஜெய். ஜெய் ராமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் की जय. ஜெய் जगत गुरु श्री प्रभुपाद की जय. ஜெய். बोल निताय गौर हरि हरि बोल. ஜெய் ஹரி தேங்க்யூ ஆல் டிவோட்டிஸ். அடுத்த வாரம் சீக்கிரமா கரெக்ட் டைம்க்கு வந்துருங்க. ஓகேங்க மாதாஜி. தேங்க்யூ. டவுட் ஓகே இருந்தா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிளாஸ் கிருஷ்ணா. கிடையாது இல்லையா 9 மணிக்கு? தெரிஞ்சுக்கிட்டோம். நல்லது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யாரு இது பேசுறது? பேரு குமுதாவரியா? ஆமாங்க மாதாஜி. எல்லாம் தேங்க்யூ தெரிஞ்சுக்கிட்டோம் இன்னைக்கு. தேங்க்யூ. தேங்க்யூ. அப்படியே ஒருத்தர் காமிங்க பார்க்கலாம். பேசுங்க உங்கள் திருமுகத்தை. லைவ் ஹரே ஸ்டாப் கிருஷ்ணா பண்ணிடலாமா? மாதாஜி. லைவ் ஸ்டாப் ஆயிடுச்சா பிரபு? விஷ்ணு பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு ஆ, கிளாஸ் கிடையாது இல்லையா 9 மணிக்கு? நேத்திக்கு மாதாஜி சொன்னாங்களே டூர்ல இருக்கேன்னு. அப்படிங்களா? பிரபு சொன்னாரே. டிராவல். ஆமா டிராவல்ல ஆமா, இருக்கேன். இன்னைக்கு கிளாஸ் இல்லைன்னு சொன்னாங்க மாதாஜி. நாளைக்கு மாதாஜி இருக்குன்னு சொன்னாங்க. குரூப்ல லிங்க் வந்திருக்கு. கிளாஸ் இருக்கு இன்னைக்கு. குரூப்ல பாருங்களேன் வந்திருக்கு. இப்போ இல்ல 9 மணி கிளாஸ். இருந்தாலும் அவங்க இல்லைன்னு சொன்னாங்க. நாளைக்குதான் இருக்குன்னாங்க. இன்னைக்கு டிராவல்ல சரி இருக்கேன். பாக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை இருக்கும்னு நினைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா டிராவல்ல இருக்கேன். இன்னைக்கு கிடையாதுன்னாங்க. ஞாயிற்றுக்கிழமை வைக்கிறோம் மாதாஜி. சரிங்க அப்படிங்களா? மாதாஜி. சரி இப்ப பிரபு. இந்த விஷ்ணு பிரபு கிளாஸ்க்கு உங்களுக்கு ஹரே ஹலோ கிருஷ்ணா. சொல்லுங்கம்மா. சொல்லுங்க பிரபு. விஷ்ணு பிரபு 9 சொல்லுங்க. இப்ப 9 o'clock இருக்கு மாதாஜி. எல்லாம் வந்து அவங்க வந்துட்டாங்க. அப்படிங்களா? சரி சரி. அப்ப முடிச்சிடலாம் பிரபு. இது இந்த கிளாஸ்க்கு வைகுண்ட பூமி மாதாஜி வருவாங்க. அதுக்கு தான் நான் இந்த லிங்க் அவங்களே வருவாங்க கண்டிப்பா. ஆல்ரெடி இருக்கிறவங்க வந்து லாக் அப் பண்ணிட்டு அந்த லிங்க்ல ஜாயின் ஆனாங்க. சரி, இது எப்படி பிரபு லைவ் எண்ட் பண்றது? லீவ் கொடுத்துருங்க மாதாஜி. இல்ல லீவ் கொடுக்க முடியாது. இது லைவ் ஆகுது. யார் மாதாஜி இருக்காங்க? சங்கரன் பிரபு வந்தாரு பாருங்க. அவர்கிட்ட கொடு. அவர்கிட்ட அவரை கோகோஸ் அவரை பண்ணுங்க. ஹோஸ்ட் பண்ணிடுறேன். பண்ணிட்டீங்கன்னா எங்க சங்கரன் அவரு பிரபு? பண்ணுவாரு. ஜிஎஸ்என் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஜிஎஸ்என் பிரபு, ஹரே கிருஷ்ண மாதாஜி. உங்களை நான் ஹோஸ்ட் பண்றேன். லைவ் ஸ்டாப் பண்ணிடுங்க பிரபு. ஓகே ஓகே. எங்க போயிட்டீங்கப்பா கிருஷ்ணா? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ஹரே. புவனேஸ்வர் வைதேகி தமிழ். எங்க ஜிஎஸ்என் பிரபு. வந்தீங்க மாதாஜி. பார்ட்டிசிபென்ட் போங்க மாதாஜி. போயிட்டேன் பிரபு. அங்க அங்க இது அதுல பண்ணிட்டேன். ஜிஎஸ்என் மேல கிளிக் பண்ணுங்க. பண்ணிட்டேன். பண்ணா வந்துட்டு மேக் மேக் ஹோஸ்ட் சேஞ்ச் கொடுத்தேன் ஹோஸ்ட். பிரபு. அதுக்குள்ள இந்த கஷ்டம் எங்க போச்சு? மேக் ஹோஸ்ட் பண்ணிட்டேன் பிரபு. விஷ்ணு. ஓகே ஆஃப் பண்ணிடு. தேங்க்யூ பிரபு. அடுத்த வாரம் கொஞ்சம் சீக்கிரம் வந்துங்க டிவோட்டிஸ் எல்லாரும். லைவ் இருக்கு தேங்க்யூ பிரபு. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி. லைவ் போயிட்டு இருக்கு. பிரணாம்ஸ் மாதாஜி. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ.